complete. Hare Krishna. எல்லாரையும் 18 days கோர்ஸ்க்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து 7வது சாப்டர். சாப்டர் கொஞ்சம் நிமிஷம். அப்ப இப்ப நம்ம வந்து இஸ்கான் மங்களூர் டெய்டி பார்த்துட்டு இருக்கோம். அவரை வந்து வணங்கி எல்லாரும் மியூட்ல வந்து ஒரே ஒரு வாட்டி ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஓகே, பிரணத்தி கூடி இப்ப வந்து ஒருத்தரா எடுக்க ஆரம்பிச்சுடலாம். ஓகே, கொஞ்சம் கொஞ்சமா கான்பிடன்ஸ் வரும், வேற ஒண்ணும் இல்ல. யார் எடுக்கிற இருந்து கொஞ்சம் சீரியஸா we are going to take. Yes. அரசு பிரபுஜி உங்களுக்கு தெரியுமா? ஒரு மாதிரி இல்ல, இன்னும் 2 நாளுக்கு அப்புறம் பண்றதுனாலும் நோ ப்ராப்ளம். 18 days இன்னும் இருக்கு, அடுத்த வாரம் தான் முடிய போகுது. இன்னும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நீங்க எடுக்கிறதாலும் பரவாயில்ல, சும்மா கேட்கல. ஏன்னா உங்க ஃபேஸ் தான் ஃபர்ஸ்ட் அது, நீங்க வீடியோ ஆன் பண்ணிருக்க இல்லையா, அது தெரியறதுனால. ஓகே, வேற யார் சொல்ல போற? அம்புஜவள்ளி மாதா இப்பதான் ரீசெண்டா சொன்னா. சங்கரநாராயண பிரபுஜி தெரியுமா? கொஞ்ச நாள் போட்டுமா? முருகன் பிரபுஜி, ஸ்ரீதர் பிரபுஜி எல்லாம் இதா எடுக்கணும், போல்டா. we should start. சரி, யாரு? நீலா மாதாஜி, ஸ்ரீபிரியா சம்பத், நீங்களே அம்புஜவள்ளி மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க. கீதா மாதாஜி. ஓகே, ஃபர்ஸ்ட் அம்புஜவள்ளி மாதாஜியோட கைதான் வந்தது. அப்ப அம்புஜவள்ளி மாதாஜி எடுங்க. நாளைக்கு கீதா மாதாஜி நீங்க வருங்க. ஓகே ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அம்புஜவள்ளி மாதாஜி நீங்க வருங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாந்தன சலாகயா சசுர்வுன்மிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. மாதாஜி சக்ஷுருன் மீலிதம் இப்படி இருக்கு பாருங்க. மீலிதம் அப்படிதான் சொன்னேன். இல்ல அப்படி ஓகே ஓகே. சாசூர் உன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ரீ சைதன்யா மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதாமக்யம் ததாதி ஸ்வபாந்திதாம் வந்தே பதாந்திகம் வந்தேகம் ஸ்ரீ குரோஹ ஸ்ரீயுத பாத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ஸ்ய ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சகன ரகுநாதான்விதம் தம் சஜீவிதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவது பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்யவே தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ணா பதான்சக கணலலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம்ச. ஹே கிருஷ்ணா கருணோ சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்தா ராதா காந்தா நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதா பிருந்தாவனேஸ்வரி விருஷபானு சுதே தேவி பிரம்மாமி ஹரிப்ரியே. வாஞ்ச கல்பதருஷ்ய கிருபா சிந்துய ஏவ ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவாம்யோ நமோ நமக. வைஷ்ணவேப்யோ நமோ நமः. வைஷ்ணவேப்யோ நமோ நமக. நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிராமண ஹிதாய ஜகத் ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமக. நமோ மகாவதாந்தாய கிருஷ்ண பிரேம பிரதாயதே கிருஷ்ணாய கிருஷ்ண சைத்தன்ய நாம்னே கௌரதிவிஷே நமக. குரவே கௌரசந்திராய ராதிகாயை தலாதயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத் பக்தாய நமோ நமக. நம ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ண பிரஸ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமின் இதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாசாத்ய தேசதாரிணே. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைதன்யா பிரபோ நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதரா ஸ்ரீவாசாதி கௌரவ பக்த விருந்தே
Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Thank you Mataji. இப்ப நாளையில இருந்து ஜப்பாவும் எடுக்கலாம் பிராணத்தையும் எடுக்கிற போல அந்த மாதிரி பண்ணிடலாம். ரெண்டு பேருமே ஓகே. ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதை 18 நாட்களை புரிந்து கொள்வோம். இன்னைக்கு என்ன அத்தியாயம்? அத்தியாயம் 7. அதுக்கு என்ன டைட்டில் கொடுத்திருக்காங்க? ஞான விஞ்ஞான யோகா. ஞானத்தால விஞ்ஞானம் கலந்த யோகம்னா என்னது? நாலேஜ் தான். அதை பத்தி நம்ம முழுமையான அறிவு, பகவானை பத்தி உள்ள முழுமையான அறிவு நம்ம பெற போறோம். அவருடைய தெய்வீக அருள் அபயச்சரண் ஓகே. பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாத ஸ்தாபகர் ஆச்சாரியா கிருஷ்ண உணவுக்கான சர்வதேச சங்கம் போதனைகளின் அடிப்படையில் நம்ம இதெல்லாம் படிக்க போறோம். எஸ். இப்போ இதுக்கு முன்னாடி 6வது அத்தியாயத்தோட சுருக்கம் பார்க்கணும். என்ன பார்த்தோம்? அஷ்டாங்க யோகாவில் முன்னேறுதல் பார்த்தோம் இல்லையா? படிப்படியா அஷ்டாங்க யோகால எப்படி படிப்படியா முன்னேறணும். யம நியம இதெல்லாம் எப்படி போட்டிருந்தது, அது கொஞ்சம் கோ பேக் அண்ட் அதுல எப்படி முன்னேறணும்னு சொல்லிட்டு போட்டிருந்தது. அப்புறம் என்ன போட்டிருந்தது? அஷ்டாங்க யோகாசனத்தின் நிலைகள். அப்புறம் ஏன் மனதை கட்டுப்படுத்த வேண்டும், இல்லாட்டா அது நம்மளோட எளிமையாயிடும். தோல்வியுற்ற யோகின் இலக்கு என்ன, அதுவும் பார்த்தோம். பக்தி யோகம் மிக உயர்ந்த யோகம். ஃபைனலி என்ன we are ending up with, நம்ம பக்தி தான் எப்படியும் இம்பார்ட்டன்ட். நாலேஜ் எல்லாம் கரெக்ட் தான், ஞான யோகா இருக்கவே இருக்கு. ஞானம் இல்லாவிட்டாலும் பக்தி வேணும். முதல்ல பக்தி தான் வேணும். பகவான் ஒரு ஸ்லோகத்தையும் சொல்றாரு, நீ பக்தியா எனக்கு என்ன அர்ப்பணம் பண்ணாலும் நான் ஏற்றுப்பேன். அப்படி இல்லை எனக்கு ஸ்லோகம் தெரியும் அதனால நம்ம அந்த இதுல எல்லாம் அவர் அதுல எல்லாம் மயங்க மாட்டார். அவருக்கு நம்ம பக்தி தான் பாக்குறார். ஓகே. அடுத்தது இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தா, கிருஷ்ணா பற்றிய அறிவின் மகிமை. அவரை பத்தி தெரிஞ்சதுனால என்ன அதோட இத மகிமையா பார்க்க போறோம். 7.1 இருந்து 7.3. கஷ்டின் மாம் வேத்தி தத்துவதா, அந்த வேர்ட்ஸ் வருது அப்படிங்கிற கீவேர்ட்ஸ். பகவான் கிருஷ்ணர் ஆற்றல் பற்றிய அறிவு. பகவான் இப்பதான் பகவானோட நாலேஜ் தெரிஞ்சுட்டு அதை பத்தி உள்ள அறிவை நம்ம படிக்க போறோம். அப்புறம் 7.4 இருந்து 12 வரைக்கும் அது போட்டிருக்கு. அப்புறம் பகவான் கிருஷ்ணரிடம் சரணடைதல். 7.13 இருந்து 19 என்ன மாம் ஏவையே பிரபத்தியந்தே, இது பிரகிருதி வித்திமை பராம். ஓகே. தேவ மற்றும் தேவி வழிபாடு. ஓகே. டெமிகாட்ஸ் வழிபாடு 7.20 இருந்து 25 வரைக்கும். மயைவ விஹிதான் இஹிதான், இது பண்ண முடியாது. இதுல என்னன்னா எல்லா ஸ்லோகமும் போட்டிருக்கா. ஐ டோன்ட் வாண்ட் டு டிலீட். ஏன்னா உங்களுக்கு அந்த இதுல குரூப்ல இது வரும் இல்லையா, அதை ஓபன் பண்ணா இதெல்லாம் உங்களுக்கு ஸ்லோகம் இருக்கு. அப்ப நான் ஏதாவது டிலீட் பண்ணிட்டேன்னா சொல்லித்தரலையே மாதாஜி அப்படி ஆயிடும். அதனால நிறைய ஃபுல் ஸ்லோகம் போட்டிருக்காங்க. 7 சாப்டர் எல்லாமே இருக்கு. ஸோ இட் வில் டேக் லிட்டில் டைம். விடுவிடுன்னு பண்ணிட்டு போகலாம். எஸ். இப்போ ஸ்லோகம் சொல்றதுல எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணணும். தப்பா வந்தாலும் பரவாயில்ல, என்ன இப்போ கரெக்ஷன் பண்ணிட்டு போகணும். அப்பதான் தைரியம் வரும் இல்லையா படிக்கிறதுக்கு. இந்த தமிழ்ல தான் எழுதிருக்கு. அப்ப தமிழ் பார்த்து நம்ம படிக்கலாம். எஸ். எல்லாரும் ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டு இருக்கோம். எஸ். அம்புஜோலி மாதாஜி தான் எப்பவுமே லீடிங் த குரூப். பாக்கி உள்ளவங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணி வைங்க, ஒருத்தருக்கு நான் சான்ஸ் கொடுக்குறேன். எஸ். படிங்க மாதாஜி. அம்புஜோலி மாதாஜி. ஸ்ரீ பகவான் வாச மய்யா சக்தமனா பார்த்தா யோகம் யுஞ்சன் மத் ஆஸ்ரய அசம்சயம் சமக்ரம் மாம் யதா கேளுங்க. ஓகே. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிரிதாவின் மகனே, மயை சக்தமனா பார்த்தவனா பிரிதாவின் மகனே, என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன் கரெக்ஷன் பண்ண முடியாது. என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன் என்னை பற்றி முழு உணர்வில் யோகத்தை பயில்வதன் மூலம் என்னை நீ எவ்வாறு சந்தேகமின்றி ஏதுமின்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்பதை இனி கேட்பாயிர. எப்படி ஞானிஸ்ல என்ன பண்றாங்க யோகி எல்லாம் ஃபுல் இதுல என்னது மெடிடேஷன்ல பகவானையே நினைத்து அவ ஃபுல்லா அதுலயே ஐக்கியம் ஆண்டு இருக்கா. என்னிடம் பற்றுதல் பகவான்ட்டு தான் பற்றுதல், வேற பௌதிக உலகத்திலும் பற்றுதல் கிடையாது. அப்புறம் மனது ஃபுல் அந்த மாதிரி ஒரு மனதோடு என்னை பற்றிய முழு உணர்வில் யோகத்தில் பயில்வதன் மூலம் என்னை நீ எவ்வாறு ஒரு சந்தேகம் கிடையாது. பகவான் இந்த மாதிரி இருக்கலாமோ, அப்படி இருக்கலாம், சந்தேகமும் இல்லாம என்னை பத்தி நீ நினைச்சிட்டு இருந்தானாக்கா அது ஏதுமின்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்பதை இனி அப்படி அந்த மாதிரி இருக்கிறவா என்னை பத்தி முழுசா அவளுக்கு புரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு இனிமே நிறைய ஸ்லோகத்துல அது சொல்ல போறாங்க. ஓகே. சங்கரநாராயண் பிரபுஜி படிங்க. படிங்க.
ज्ञानं देहं स विज्ञानम् इदं वक्ष्यांश शेष सदः यज् ज्ञात्वा नेह भूयो ज्ञातव्यम् अविष्यते ज्ञातव्यम् अवशिष्यते. இதுல என்ன சொல்லியிருக்கு? தற்போது சாதாரண அறிவியும் தெய்வீக அறிவியும் நான் உனக்கு முழுமையாக அறிவிக்கின்றேன். இதனை அறிந்த பின் நீ அறிய வேண்டியவை எதுவும் இருக்காது. எல்லாமே நான் உனக்கு வந்து சொல்லி கொடுத்துடுறேன். என்ன மாதிரி அறிவு? சாதாரண பௌதிக உலகத்துல உள்ள அறிவு தான். அதையும் நான் உனக்கு சொல்லிக்கிறேன். தெய்வீக அறிவியை நான் உனக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இது தெரிந்ததுக்கு அப்புறம் இன்னும் எனக்கு ஏதாவது படிக்கணும்னு இருக்கா? இல்லவே இருக்காது. எல்லாமே நான் உனக்கு கம்ப்ளீட்டா சொல்லி கொடுத்துடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அப்புறம் இதுல வந்து இப்ப ஆரம்பிக்கிறார். இது வந்து யாரு? எஸ், வைதேகி மாதாஜி படிங்க. பாக்கி உள்ள ஹேண்ட் ரைஸ் பண்ண ஆரம்பிச்சு விடலாம். சஹஸ்ரேஷு கஷ்டித் யத்தி யதத்தி சித்தயே. மாதாஜி சொல்லும்போது கொஞ்சம் கேளுங்க. யத்தி கிடையாது, யதத்தி சித்தயே யததாம் அபிசித்தானாம் கஷ்டின்மாம் வேத்தி தத்வதः. பாக்கி எல்லாம் கரெக்டா படிச்சா. இது ஒளி யத்தின்னு எழுதிச்சா. எஸ், நம்ம வந்து ஃபுல் சான்ஸ்கிரிட் தெரியாது நமக்கு இல்லையா? நம்ம டிஃப்ரெண்ட் லாங்குவேஜ். அப்ப ஏதாவது நம்ம வந்து சொல்ல அது வேற மீனிங்கா எடுத்துன்னா அப்புறம் தப்பாயிடும் இல்லையா? பெரிய பகவான் ஒன்னும் கோச்சுக்க மாட்டாரு. அதுக்கு வேண்டிய இல்ல, படிக்கிறதோ செய்யறோம் நல்லாவே படிச்சுருக்காங்க. அதுக்கு சொல்றேன். அப்போ மனுஷியானாம் சஹஸ்ரேஷு. சஹஸ்ரன என்னது? 1000. அப்ப மனுஷன் எவ்வளவு பேர் இருக்காங்க? ஒரு 1000 மக்கள்ல ஒரு ஆளுக்கு தான் 1000 மனிதர்களில் யாரேனும் ஒருவன் பக்குவம் அடைய முயற்சி செய்யலாம். இப்ப இந்த மாதிரி ரன்னிங் ரேஸ் வைக்கிறா, மேரத்தான் எல்லாம் வச்சிருக்கா. அதுல வந்து நிறைய பேர் ஓடுவான். ஆனா யார் ஃபர்ஸ்ட் வருவா? ஒரு ஆள் தான் ஃபர்ஸ்ட் வருவான். அது போல இந்த பக்தி மார்க்கத்திலையும் இவ்வளவு பேர், இப்ப நம்ம இதுலயே பார்த்தோம் அட்டெண்டன்ஸ் எவ்வளவு பேர் வந்திருக்கா, எவ்வளவு பேர் வரவில்லை. அப்போ இந்த மாதிரி ஓட்டத்துல சில பேர்லாம் வந்துடுவா, பின்னாடிதான் இருப்பா, பின்னாடி தங்கியிருப்பா. சில பேர் முன்னாடி வர வீழ்ச்சி அடைந்துடுவா. ஏன்னா கடைசியில் வர ஒரு மாதிரி ஒரு தளர்ந்து போய் இனிமே நமக்கு ஜபா பண்ண வேண்டாம், இனிமே நமக்கு ஒன்னும் கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ண வேண்டாம், எல்லாம் போரும் அப்படின்னு வச்சு வீழ்ச்சி தான் அது. நமக்கு கண்டினியூஸா யூ ஹேவ் டு பி a student, யூ ஹேவ் டு கீப். நம்ம வந்து ஸ்டூடெண்டா இருந்து படிச்சுட்டே இருக்கணும், ஜப்பா பண்ணிட்டே இருக்கணும். அது 18 days முடிஞ்சாச்சுன்னா ரெஸ்ட். அந்த மாதிரி இதுக்கு என்னது பக்தி மார்க்கத்துல there is no vacation. சொல்றா போல வெக்கேஷன் கிடையாது. டெய்லி நம்ம வந்து டெய்லி ஆகாரம் சாப்பிட்றா போல எல்லாம் நம்ம பாக்கி எல்லாம் டியூட்டிஸும் பண்றோமே, அது போல இதுவும் நம்ம பண்ணதான் வேணும். அப்ப இதுல பகவான் என்ன சொல்றான்? ஆயிரமான மக்களில் ஒருத்தருக்கு தான் வந்து பகவானை பற்றி உள்ள ஒருவன் பக்குவமடைய முயற்சி செய்யலாம். அவ்வாறு பக்குவமடைந்தவர்களே கூட யாரேனும் ஒருவனே என்னை உண்மையாக அறிவான். இந்த மாதிரி ஓட்டத்துல நிறைய பேர் பகவத்கீதா கிளாஸ் என்ன, ஜப்பா என்ன, அதெல்லாம் பண்றா. ஆனா கான்சென்ட்ரேஷனோட எவ்வளவு பேர் பண்றா தெரியாது. எவ்வளவு பேர் பேரு புகழுக்கெல்லாம் பண்றாலும் தெரியாது எனக்கு. அந்த சேம் நமக்கு வேண்டி பண்ணணும். நான் வந்து பகவானை திருப்திப்படுத்தணும். நான் என்ன செயல் பண்ணணும்? பகவானை திருப்திப்படுத்தணும். அந்த ஒரு எண்ணத்தை நம்ம பண்ணணும். அப்ப என்னெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கோ அந்த 10 ஆஃபீஸ் கொடுத்துருக்கு, அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு அந்த மாதிரி பண்ணணும். சோ அந்த மாதிரி பண்றவாழி ஏதோ ஒரு ஒருத்தனுக்கு தான் என்னை பத்தி உள்ள முழு ஞானம் கிடைக்கும். அது யாரு? பகவானே சொல்லிட்டார். பாக்கி எல்லாரும் ஃபெயிலியர் தான் ஆக போறீங்க அப்படின்னு. அப்போ அந்த ஒருத்தன் நம்ம ஏன் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம அதுக்கு ட்ரை பண்ணோம். பகவான் சொல்லிட்டாரு, அப்ப நான் ஏன் ட்ரையே பண்ண வேண்டாமே? அது இல்லை அர்த்தம். நம்ம வந்து அதுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணி நம்ம பக்தி மார்க்கத்துல இருந்து முன்னுக்கு வரத்துக்கு பார்க்கணும். ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் அது. அப்புறம் 7.4 எஸ் ஸ்ரீபிரியா சம்பத் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓ, இன்னைக்கு காத்தால இதுதான் படிச்சேன். நீ வேற கொடுக்குறேன். ஏன்னா மார்னிங்ல வந்து யூஸ் ரெட் த சேம் வேற கொடுக்குறேன். பூமிராபோ நலோ வாயு கம் மானோ புத்தி வாயுஹு காத்தால ஞானமே. ஓகே. பூமிராபோ அனோ வாயுஹு அனலோ வாயுஹு கம் மானோ புத்தி ஏவ. தமிழ் வேற. கம் மனோ மனசு மைண்ட். கம் மனோ புத்திர் ஏவ ச அஹங்காராதி பின்னா பிரகிருதி அஷ்டதா. தமிழ் இல்லையா, அதனால உனக்கு புரியாது. ஹரே கிருஷ்ணா. வேற வழி இல்லை. பெட்டர் தமிழ் இதா படிச்சுன்னு இன்னும் 18 days பண்ணேன்னா தெரிஞ்சு தமிழ் நல்லா வந்து ஃப்ளூயண்டா வந்து. நெக்ஸ்ட் மாதாஜி. ஓகே, இது என்ன கொடுத்துருக்கு? இதெல்லாம் மோஸ்ட்லி எல்லாம் நம்ம பேசுற அந்த இதுதான். சான்ஸ்கிரிட் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்காது. பூமி, நம்மளும் பூமி தான் சொல்றோம். அப்படின்னா என்னது? நிலம்.
ஆப்போ அது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். ஆப்போனாக்கா நீர். ஆப்போ ஆனா இவர் பிரபுஜிக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். சங்கரநாராயணன் இதெல்லாம் அர்க்கியம் எல்லாம் பண்ணும்போது காயத்ரி எல்லாம் சொல்லும்போது இந்த வேர்ட்ஸ்ல நிறைய வேர்ட்ஸ் வரும், சிமிலர் சான்ஸ்கிரிட் வேர்ட்ஸ். அப்போ நீர் ஆப்போனா ஆப்ப சொல்லுவா, அதுதான் நீர். இது வந்து ஒரு ஸ்லோகத்துல அப்படி போறதுனால அந்த ஆப்போ அனலோ அப்படிங்கிறது. அப்புறம் நெருப்பு அனல், அதுவும் நம்ம சொல்றோமே நல்லா துகிக்கிறது அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா. இப்போ வெயில் காலம் வந்து இருக்கவே இருக்கு. நம்ம சவுத் இந்தியால எல்லாம் அவ்வளவு சூடு இருக்கும். அப்போ நல்லா கொதிக்கிறது அப்படிலாம் சொல்லுவோமே, அதேதான். அப்புறம் வாயுனாக்கா என்னது, காற்று. அது தெரியும், ஒரு மாதிரி தெரியும் நினைக்கிறேன். கம்னாக்கா ஸ்பேஸ், ஆகாயம். மனம், மனோனா மனம். புத்தி அஹம் ஏவ ஏவன அண்ட் ஆல்சோ அப்படி சொல்றோம் இல்லையா. ஆல்சோ அண்ட் அதுதான் இங்கிலீஷ்ல, இது சான்ஸ்கிரிட்ல போட்டிருக்கு. ஏவ ச அகங்காரம்னா அதுதான் நான்கிற அந்த உணர்த்தி இருக்கு இல்லையா. நமக்கு கான்சியஸ்னஸ், we have that conscious. நமக்கு என்ன கான்சியஸ் இருக்கு, நான் இருக்கேங்கிற அந்த உணர்வு இருக்கு இல்லையா, அதுதான் அகங்காரம். ஃபால்ஸ் ஈகோ இஸ் டிஃப்ரெண்ட். ஓகே, அகங்காரம்ங்கிறது நம்ம இருக்கோம்னு சொல்லிட்டு அந்த கான்சியஸ்னஸ். இதெல்லாமே என்னது, இந்த 8 சேர்ந்ததே எனது பிரிந்த ஜட சக்திகளாகும். பகவானோட அம்சங்கள் தான் இதெல்லாமே. பகவானுடைய பிரிந்த ஜட சக்திகளாகும். அவருடைய எக்ஸ்பேண்டட் இதுதான் பொட்டன்சிஸ் தான் இதெல்லாம். இப்ப இதுல கொடுத்துருக்க நம்ம வந்து இப்போ இந்த கிராஸ் பாடி, நம்ம உடம்பு நம்ம பாக்குறோம், கண்ணாடியில் பாக்குறோம். ஒரு போட்டோ எடுத்தோம்னா நம்ம உருவம் தெரியாது, அது என்னது, தட் இஸ் கிராஸ் பாடி. இறக்கும்போது என்ன விழறது, இந்த கிராஸ் பாடி தான் விழுந்து விடுறது. அந்த உள்ள ஆத்மா வெளியில போகுது. அலாங் வித் அந்த ஆத்மா எதை எடுத்துன்னு போயிடுறது, சூக்ஷ்ம சரீரத்தையும் எடுத்துன்னு போயிடுறது. அந்த சூக்ஷ்ம சரீரத்துல என்னெல்லாம் இருக்கு, ஈகோ, மைண்ட், இன்டெலிஜென்ஸ் அண்ட் சோல். இது இந்த சோல் வந்து இந்த சூக்ஷ்ம சரீரத்தை எடுத்ததா சட்டில் பாடி கொடுத்துப்பா இங்கிலீஷ்ல. இதை எடுத்துருந்தா அந்த பாடியை விட்டு வெளியில போய் வேற ஒரு பாடியில போகுது. சோ இதுதான் போயிட்டு இதெல்லாமே வந்து பகவானுடைய பிரிந்த அம்சம், ஜட சக்திகளாகும். பொட்டன்சிஸ் இங்கிலீஷ்ல சொல்லுவா. எஸ், லதா மாதாஜி என்ன லேட்டா வந்தாடா மாதாஜி? அட்டெண்டன்ஸ் எடுக்கும்போது இருக்கலையே நீங்க. ரே கிருஷ்ணா மாதாஜி அன்மியூட் பண்ணுங்க. ஓகே, ஸ்ரீதர் பிரபுஜி படிங்க. அப்பாரு ஹெல்ப் பண்ணுமா, நீங்க படிக்கிறா? படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. अपरेयम् इदस्त्वन्यां प्रकृतिं विद्धि मे परां जीवपूतां महाबाहो ययेतं कार्यते जगत्. 100% கரெக்ட். தமிழ்ல தான் இருக்கு, படிக்கலாம். ஆனா டென்ஷன்ல படிக்கும் போது கொஞ்சம் தப்பு வரும். தமிழ்லயே படிக்கிறது கஷ்டமா இருந்தா எப்படி? ஓகே, இதுல என்ன கொடுத்திருக்கு, பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, இதற்கு அப்பால் என்னுடைய உயர்ந்த சக்தி ஒன்று உள்ளது. நான் இப்ப அந்த இதெல்லாம் சொன்னேனே, முன்னாடி அது வந்து என்னோட இது வேற இது என்னது போட்டிருக்கு, ஜடசக்திகள். ஆனா இதை தவிர வேறொன்னு, அதற்கு அப்பால் என்னுடைய உயர்ந்த சக்தி ஒன்று உள்ளது. இந்த தாழ்ந்த ஜட இயற்கையினை அது தனது சுயநலத்திற்காக உபயோகிக்கக்கூடிய ஜீவாத்மாக்களை அது உள்ளடக்கியதாக. இப்ப நம்ம ஜீவாத்மா எல்லாரும் என்னது, பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் த லார்ட். அதனால நமக்கு அந்த வேர்டு சொல்லியிருக்கா, பார்ட் அண்ட் பார்சல். அப்ப அந்த மாதிரி உயர்ந்த சக்தி இன்டர்னல் பகவானோட இன்டர்னல் பொட்டன்சி தான். ஆனா நம்ம என்ன பண்றோம், இந்த இயற்கை இருக்கு இல்லையா, அந்த இயற்கையை உபயோகிச்சு நம்ம வந்து வாழ்நாள கடத்திட்டு இருக்கோம். என்னது இதுலதான் போட்டிருக்கேன், என்னுடைய உயர்ந்த சக்தி ஒன்று உள்ளது. அதுதான் ஜீவராசிகள். ஹியூமன் பீங் மாத்திரம் இல்ல, எல்லா ஜீவராசிகளும் நீங்க பாக்குறோம் இல்லையா, எல்லாம் அக்வாட்டிக் என்ன, எல்லாம் மிருகங்கள், பட்சிகள் எல்லாமே ஒரு மாதிரி இன்க்ளூடட். அது எல்லாமே இந்த பிரகிருதியில் உள்ளதெல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கணும். தனது சுயநலத்திற்காக உபயோகப்படுத்தக்கூடிய ஜீவாத்மாக்களை அது உள்ளடக்கியதாகும். ஜீவாத்மா, இது எல்லாமே ஜீவாத்மா. சோ நம்ம என்ன பண்றோம், நம்மளும் வந்து பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் காட் லார்ட். அண்ட் ஆல்சோ மெட்டீரியல் வேர்ல்ட் என்னெல்லாம் இருக்கு, இயற்கையும் பகவானுடைய சக்தி தான் அது. ஓகே, நெக்ஸ்ட் யாரும் இன்னும் 2 பேர் ஹேண்ட்ரைஸ் பண்ணலையே, விட்டுட்டு நீங்க ஹேண்ட்ரைஸ் பண்ணது தாழ்த்தாதீங்கோ. பிரபுஜி படிக்கும், ஸ்ரீதர் பிரபுஜி படிச்சோன்னா யாரோ, கீதா மாதாஜி. எஸ், கீதா மாதாஜி நீங்க ஹேண்ட்ரைஸ் பண்ணிருந்தா இல்லையா, படிச்சுட்டாளா? ஹரே கிருஷ்ணா, டைம் வேஸ்ட் ஆகுது, கிடுகிடுன்னு படிங்கோ. அம்புஜவள்ளி மாதாஜி ஒரு நிமிஷம் இருங்கோ மாதாஜி, எல்லாருக்கும் நீங்க ஃபர்ஸ்ட் படிச்சாலும் எப்படி நீங்க ரேஸ் பண்ணி வச்சிருங்கோ. ஆனா பாக்கி உள்ளவங்க வந்து ஹேண்ட் ரைஸே பண்ண மாட்டேங்கிறாலே பாக்குறேன். லதா மாதாஜி இருக்கேளா? லதா மாதாஜி அன்மியூட் பண்ண தெரியலையா, என்ன தெரியலையா? ஓகே, வேற யாரு? ஆமா, கிருஷ்ணவேணி மாதாஜி படிங்க. கிருஷ்ணவேணி மாதாஜி அன்மியூட் பண்ணுவோம் மாதாஜி. அந்த பட்டன் எப்படி படிங்க. ஏதத் யோனினி பூதானி சர்வனித்யூபாதாராய
अहं कृस्तानस्य जगतः கிருஷ்ணஸ்ய कृत्स्नस्य जगतः प्रभव प्रलस्तदा பிரளயஸ்ததா எஸ். प्रलयस्तदा இது வந்து அப்புறம் வேற ராஜேஸ்வரி நான் படிக்கிறேன். ஓகே, இதுல என்ன கொடுத்திருக்கு? ஏதத்யோனினி பூதானி, படைக்கப்பட்டவை அனைத்தும் இந்த இரண்டு இயற்கையை சேர்ந்தவையே. இன்டர்னல் பொட்டன்சி அண்ட் எக்ஸ்டர்னல் பொட்டன்சி. அவரோட உள்ளேந்து வந்த அந்த சக்தி அண்ட் வெளிப்புற சக்தி, இதுகளே இந்த அனைத்தும் இந்த இரண்டு இயற்கையை சேர்ந்தவையே. இவ்வுலகில் ஜடமாகவும் ஆன்மீகமாகவும் இருப்பவை. அனைத்திற்கும் ஆதியும் அந்தமும் நானே என்பதை நிச்சயமாக அறிவாயாக. இதெல்லாம் எங்க இருக்கு? ஆன்மீகத்திலையும் இருக்கு, ஆன்மீக உலகத்திலையும் இருக்கு, இந்த இதுலயும் இருக்கு. வேற என்ன வேர்டு? இவ்வுலகில் ஜடமாகவும் ஆன்மீகமாகவும் இருப்பவை இதெல்லாம் தான். மீன்ஸ் அவரோடு தான் இது என்னது குவாலிட்டி, அவரோட தான் அந்த பொட்டன்சியல் எல்லாம் நிறைஞ்சிருக்கு. எதை எடுத்தாலும் பகவானோட அம்சம் தான் அதெல்லாம். சோ இது எல்லாமே இதுக்கு எதுவும் ஆதியும் அந்தமும் நானே தான் என்பதை. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆதினா என்னது? ஆரம்பம். அந்தம்னா இது எண்டு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம தான் நமக்கு ஆதி இல்லை, நம்ம சோல்லாம் தான் இறக்கவே மாட்டேங்கிறது சொல்றோம். இப்ப ஆதின்னு எப்படி வரும்னாக்கா பகவான் தான் கிரியேட் பண்ணியிருக்காரு. அப்ப பகவான் வந்து ஜெனரேட் பண்ணியிருக்கார், அவர் வந்து அனிஹிலேட் பண்ணிடுவார். அந்த பிரளயம் வந்து எல்லாம் அனிஹிலேட் பண்ணும்போது அவர் தான் எடுத்துடுவார். அப்புறம் திரும்பி நம்ம பிறப்போம்னா அந்த ஆத்மா திரும்பி வெளிப்பட்டு இட் வில் பி பார்ன். ஆத்மா அகைன் பார்ன்னு சொல்லக்கூடாது, அவர் வந்து அதை கிரியேட் பண்ணிடுறார். ஓகே, கொஞ்சம் வேர்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். ஸோ டோன்ட் கோ பை வேர்ட் டு வேர்ட் மீனிங். நான் சொல்றது வந்து அதை புரிஞ்சுக்காங்க, ஜஸ்ட் ஜென்ரலா என்ன உண்டோ அது மாத்திரம் புரிஞ்சுக்கணும். ஓகே, நெக்ஸ்ட் படிங்க மாதாஜி. ராஜேஸ்வரி மாதாஜி. மத்தः பரதரம் நான்யத் கிஞ்சித் அஸ்தி தனஞ்சய மயி சர்வம் இதம் ப்ரோதம் சூதரே மணிகணா இவ. சூத்தரே இல்ல, சூத்ரே மணிகணா இவ. சூத்ரே மணிகணா இவ. நீங்க மத்தக சொன்னே ரொம்ப பிடிச்சு போயிடுது. அழகா அந்த ஹ கரெக்டா சொன்னேன். மத்தக பரதர், அது இப்படிதான் படிக்கணும். ஹ சொல்லணும், நான் கரெக்டா சொன்னேன். ஓகே, செல்வத்தை வென்ற வெல்வோனே, இது அதுக்குதான் தனஞ்சயான்னு போட்டிருக்கு. இவன் அர்ஜுனாக்கா அந்த ஒரு பேர் எக்ஸ்ட்ரா உண்டு. அவர் வந்து தனம் பணத்துக்கெல்லாம் அவர் மயங்க மாட்டார், செல்வத்துக்கெல்லாம் மயங்க மாட்டார், செல்வத்தையும் வென்றவன். அப்ப செல்வத்தை வெல்வோனே, என்னை விட உயர்ந்த உண்மை ஏதும் இல்லை. நூலில் முத்துக்கள் கோர்க்கப்பட்டுள்ளது போல அனைத்தும் என்னையே சார்ந்துள்ளது. சூத்திரே மணிகனா இவ. மணிகள்லாம் இந்த மாதிரி சூத்திரம், அது வந்து இதுல நூல்ல கோர்க்கப்பட்டா போல நான் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். இப்ப நம்ம பிளானட்ஸ் எல்லாம் பார்த்தா கூட எப்படி இருக்கும் இல்லையா? நம்ம இந்த இது மில்கி வேல் அதுல எல்லாம் சொல்றோமே, ஜூபிட்டர், சாட்டர்ன், இதெல்லாம் இருக்கு, யூனிவர்ஸ் என்னெல்லாம் இருக்கு, எல்லாமே கரெக்டா அந்த ஆர்பிட்ல போயிட்டு இருக்கும். ஒண்ணு டேஷ் பண்ணிட்டு அப்படி இல்ல, கரெக்டா எப்படி ஒரு அர்த்தம் இப்படி இப்படி சுத்தணும்னா அது வந்து ஒரு நாள் எடுக்கிறது இல்லையா? கரெக்டா அந்த மணிக்கூர்ல அது கரெக்டா அது வந்து ரொட்டேஷன். அப்புறம் அதே போல ரெவல்யூஷன், சன்னை வந்து ஒரு 1 year எடுக்கிறது. அது ரெவல்யூஷன் மட்டும், அதுக்கு என்ன தமிழ் வேர்டு தெரியாது, சுத்தி வர்றதுக்கு. பூமி வந்து சூரியனை சுத்தி வர்றதுக்கு அந்த கால கணக்குல கரெக்டா அது வருது. அப்புறம் ஒரு நாள்ல அது வந்து கரெக்டா ஒரு 24 மணிக்குள்ள ஃபுல்லா சுத்துறது. இதெல்லாம் எப்படின்னா எல்லாம் பகவானோட இதனாலதான் அந்த மாதிரி நடக்கிறது. சோ அவர் வந்து எல்லா மணிகள்லாம் ஒரு நூல்ல போட்டா போல பகவான் எல்லாத்தையும் இதெல்லாம் சிருஷ்டி பண்ணி ஒரு ஒன்னும் கரெக்டா அந்த லெவல்ல நிற்கிறது. அனைத்தையும் என்னையே சார்ந்துள்ளன. எஸ், லலிதா மாதாஜி எங்க போயிட்டாள்? ஹரே கிருஷ்ணா. ராஜேஸ்வரி மாதாஜி படிச்சுட்டாள் இல்லையா? லோவர் ஹேண்ட் பண்ணிருக்கேன், நான் தான் படிச்சேன் மாதாஜி. எஸ், லலிதா மாதாஜி இருக்கா? வேற யார் படிக்கலை இது வரைக்கும்? மகேஸ்வரி மாதா யாருக்கோ படிக்கணும் விருப்பம் இருந்தா படிக்கலாம். ஓகே, நான் ஃபோர்ஸ் பண்ணேன்னு நினைக்காதீங்கோ. எஸ், கீதா மாதாஜி படிங்க. எனக்கு தெரியாது, திரும்பி யாரும் ரிப்பீட் பண்ணாலும் எனக்கு தெரியாது, நீங்க பாத்துக்கணும். ஓகே, கீதா மாதாஜி படிங்க. படிங்க. ரசோஹம் அஹம்னு படிங்க. ரசோ ரஹஹம் அப்சு கௌந்தேயோ. ரஹஹம் அப்சு கௌந்தேயோ. மாதாஜி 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 கௌந்தேய கௌந்தேய கௌந்தேயோ. பிரபா அம்சி பிரபாஸ்மி பிரபாஸ்மி சசி சூரியயோ பிரணவ பிரணவ சர்வ வேதேஷு சப்தகோ பௌஷம் ருஷு ருஷுஹு ருஷு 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 ருஷு. அப்ப ரசம்னா என்னது? ரசம். ரசம்னா நம்ம சாப்பிடுற அந்த ரசம் டேஸ்ட். இது அகம், நான் தான் அந்த டேஸ்ட். எதோட? அப்சு, வாட்டர், தண்ணியோட டேஸ்ட். கௌந்தேயா, யாரு அர்ஜுனனே, உங்க தண்ணி குடிக்கிற டேஸ்ட் என்னது? அது தண்ணிக்கு என்ன டேஸ்ட்?
ஒரு கஷ்பா புளிப்பா திரிப்பா ஒண்ணும் இல்ல, அது ஒரு டேஸ்ட், தண்ணிக்கு ஒரு டேஸ்ட் உண்டு, அந்த டேஸ்டும் நான் தான் அப்படிங்கிற பகவான் சொல்றாரு. குந்தின் மகனே, நானே நீரின் சுவையும் சூரிய சந்திரன்கள், பிரபாஸ்மி, பிரபானா அது பிரகாஷம், பிரகாஷம் சொல்றேன், அதான் பிரபாஸ்மி, பிரபா அஸ்மி, அந்த என்ன பிரகாசமும் நானே, எதோடு சசி சந்திரன் சூரியன், இவ ரெண்டு பேரும் இது ஒளியும் நானே, சூரிய சந்திரன்களின் ஒளியும் நானே, வேத மந்திரங்களின் பிரணவ ஒளியுமான ஓம், பிரணவ சர்வ வேதேஷம், எல்லாம் அந்த ஓம்ங்கிற மந்திரம், எல்லா மந்திரம் எடுத்தாலும் இப்ப ஒரு கணபதி ஓமமா இருக்கட்டும், எனி ஓமம் எனி இதுனாக்க ஒரு மந்திரமா இருக்கட்டும், ஓம்னு தான் ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஓம் யாரு குறிக்கிறது? அது கிருஷ்ணனை குறிக்கிறது. இதெல்லாம் இஸ்கான்ல சொல்லித்தரான்னு மாத்திரம் நினைச்சுடாங்க, இது வந்து பகவத்கீதால சொல்லியிருக்கு. சோ எங்க பகவத்கீதா படிச்சாலும் அவ அதே தான் சொல்லுவா, கிருஷ்ணர் தான் அப்படிதான் சொல்லப்பாரு இல்லையா. சோ இது எல்லா வேத மந்திரங்களின் பிரணவ ஒலியுமான ஓம், அதிலும் பகவான் நான் இருக்கின்றேன். ஆகாயத்தில் சப்தமாகவும் மனிதரின் திறனாகவும் இருப்பது நானே. ஆகாயத்த சப்தம் இருக்குன்னு எப்படி தெரியும் நமக்கு? ஆகாயத்த சப்தம் இருக்குன்னு எப்படி? நமக்கு வெளியில யாரோ கொட்டுறா, டிரைவ் பண்ணிட்டு போற அந்த சத்தம் தான் கேட்கும். சோ திஸ் ஐ ஜஸ்ட் டோல் கிட்ஸ்னா, அதனால எனக்கு அது வந்து கொடுத்து, அப்ப நான் குழந்தை என்ன சொல்றேன்னா, இப்படி இந்த கையை வந்து இப்படி வச்சுக்கோங்க, சங்கு எல்லாம் இருக்கு இல்லையா, சங்கு என்ன சொல்ற, சங்கு அந்த சங்கு காதை வச்சா ஒரு இது கேட்கும், சத்தம் கேட்கும். அப்போ சங்கத்தோட எங்க போறது, அப்ப கையை இப்படி குமிச்சு வச்சு இப்படி வச்சுங்கோ அப்படின்னு, இப்படி வச்சுட்டா ஊன்னு ஒரு சத்தம் கேட்கும் உங்களுக்கு. சோ இது என்ன, ஸ்பேஸ் தான், ஆகாயம்ங்கிறது ஸ்பேஸ். இந்த ஸ்பேஸுக்குள்ள சத்தம் இருக்குன்னு எப்படி தெரியும்னாக்க, இப்படி வச்சுட்டா போதும், ஒரு half a minute வச்சுனா போதும் உங்களுக்கு வந்து ஊன்னு ஒரு சத்தம் கேட்கும். சோ தட் இஸ் வாட் ஸ்பேஸ்ல சவுண்ட் இருக்குன்னு ப்ரூவ்டு. அப்ப அதுவும் பகவான் தான். அப்புறம் என்னது, திறமை, மனிதரில் திறமை, ஒருத்தருக்கு ஒரு ஸ்மார்ட்னஸ், ஒரு இன்டெலிஜென்ஸ் அண்ட் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதுவும் பகவான் கொடுத்ததுதான் அப்படின்னு சொல்லிட்டு இதுல ஸ்லோகத்துல சொல்றாங்க. இது வந்து பிக்சர் குழந்தையோட சைட்ல இருந்து போட்டு இன்னும் நல்லா தெரியாது. நீரின் சுவையும் அவர் தான், பகவான் தான். அப்புறம் வந்து சந்திரன் சூரியனின் ஒளியும் அவர் தான், ஆகாயத்தின் இது ஒளியும் அவர் தான் அப்படின்லாம் போட்டு ஓம்ங்கிற பிரணவத்திலும் பகவான் தான் இருக்கார், கிருஷ்ணர் தான் இருக்கார். எஸ். நெக்ஸ்ட் மகேஸ்வரி மாதாஜி படிச்சாலா நீங்க? இப்போ இல்லையா, இப்ப யாரும் படிச்சாலா? என்ன படிச்சீங்க? நீங்க தான் படிச்சாலா? இல்ல மாதாஜி, நான் படிக்கல. படிங்க. இன்னும் ஆர்லதா மாதாஜி அன்மியூட் பண்றதே இல்லையே. புண்ணியோ கந்தஹ பிருத்திவியாம் தேஜஸ் சாஸ்மி வசனௌ ஜீவனம் சர்வபூதேஷு தபஸ்சாஸ்மி தபஸ்விஷு. தபஸ்விஷு படிச்சுட்டே இருந்தா வந்துரும்னா. ஓகே. புண்ணியோ கந்தம்னாக்க தெரியல, வாசனை, எதோட நல்ல புண்ணிய நல்ல வாசனை எது? பிருத்திவி, நம்ம இது என்னது, பூமியோட வாசனை எப்படி தெரியும்னா, மழை பெஞ்சா தெரியும், ஃபர்ஸ்ட் மழையில நல்ல மண் வாசனை இருக்கும் இல்லையா, அந்த வாசனையும் பகவான் தானா. புண்ணியோ கந்த பிருத்திவியாம், பிருத்திவியோடு கந்தமும் நான் தான். தேஜஸ் ஆஸ்மி, இது என்னது, அப்புறம் என்னது, நான் நெருப்பின் வெப்பம், நெருப்போட வெப்பம் இருக்கு, ஒரு ஹீட், அதுவும் நான் தான். ஜீவனம் சர்வ பூதேஷு, எல்லா உயிர் சன்னியாசிகளின், ஒரு நிமிஷம், நான் எல்லா உயிர்களுக்கும் உயிர். இப்ப எல்லாருமே மூச்சு விட்டு இருக்கோம், நமக்கு தெரியவே தெரியாது எவ்வளவு மூச்சு எடுக்கிறோம் விடுறோம்னு சொல்லிட்டு இல்லையா, அது கண்டினியூஸா போயிட்டே இருக்கு. அது எப்படி? பகவானாலதான். அவர் ஸ்டாப் சொன்னா நின்னுடும், அவர் சொல்லலை நமக்கு, அதனால ஓடிட்டு இருக்கு இப்போ. அப்போ அதுவும் பகவானோட செயல் தான். நம்ம மூச்சு விட்டு நம்ம சுவாசிக்கிறதும் பகவானோட திறனால, பகவானோட இதனாலதான் நமக்கு வந்து we are able to breathe. அப்புறம் என்னது, உயிர், நான் எல்லா உயிர்களுக்கும் உயிர், எல்லா சன்னியாசிகளின் தவங்களும் நானே. சன்னியாசிகள்னா தவம் பண்றா அப்படின்னா அந்த தவங்களும் அவர்தான். இப்ப நம்ம 18 days கோர்ஸ், ஒரு யஜ்யம் நான் அன்னைக்கு சொன்னேன் இல்லையா, இது ஒரு 18 days கண்டிப்பா நம்ம வந்து அட்டென்ட் பண்ணி ஆகணும், எவ்வளவு புரியுறதோ அவ்வளவு புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு. அப்புறம் திரும்பி அடுத்த மாசம் 18 days இந்த மாதிரி யஜ்யம். நம்ம பகவத்கீதா கேட்கறதும் ஒரு யஜ்யம், ஒரு பஜனை பாட்டு பாடுறதும் ஒரு யஜ்யம். பகவத்கீதா நீங்க எல்லாம் படிக்கிறோம் இல்லையா, இது எல்லாமே ரொம்ப புண்ணிய காரியம். புண்ணியம்னா என்னது, நல்லது. அதுக்கு நம்ம அப்போ புண்ணியம் வேண்டாம் கிருஷ்ணன் அந்த மாதிரி ஒரே டீப் இதுக்குள்ள போகக்கூடாது, நல்ல காரியம் நம்ம பண்றோம். அப்ப இது எல்லாமே என்னது, சன்னியாசிகளின் தவங்களும் நானே. இப்ப நம்ம எல்லாரும் இந்த பகவத்கீதா அட்டென்ட் பண்றோம், இதுவும் அவர் கொடுத்ததான். இல்லை நிறைய தடங்கள் கொடுக்கலாமே, என்னெல்லாமோ தடங்கள் கொடுக்கலாம், ஆனா அதெல்லாம் இல்லாம நம்ம அட்டென்ட் பண்ண வைக்கிறதும் பகவானோட கிருபையினால்தான் முடியாது. இதுல எல்லாமே பகவானோட கிருபை இருக்கு. எஸ். இப்ப வந்து 2 பேர் யாராவது இன்டராக்டிவ் செஷன் வச்சுடலாம். தமிழ் தானே, நம்ம எல்லாம் தெரியும். அரசு பிரபுஜி இதை படிக்கிறாளா? எல்லோ உள்ளது படிக்கிறாளா?
இந்த எல்லோல என்ன இருக்கோ அதை நீங்க படிங்க. மஞ்சள்ல இருக்கிறது இது வெள்ளையில இருக்கிறது யார் படிக்கிறார்? சங்கர நாராயண பிரபுஜி. இதை நீங்க படிங்க. ஒண்ணு படிச்சா அடுத்தது அவர் படிப்பாரா இல்ல கண்டினியூஸா? சுவை சுவையில அவர் வந்து சொல்வார் தண்ணீர் அப்படின்னு. அப்ப நம்ம வந்து சுவையில தண்ணீராக இருக்கேன். சாரி, அது ஆக்சுவலி இது உள்டா இருக்கு. தண்ணீர்ல சுவையாக இருக்கேன் அப்படி. அப்போ அவர் படிக்கணும் முதல்ல. சங்கர நாராயண பிரபுஜி இது முதல்ல தண்ணீர் படிப்போ, அதுல சுவையாக இருக்கின்றேன் அப்படின்னு நீங்க சொல்லலாம். அரசு பிரபுஜி சொல்லலாம். சொல்லுங்க. தண்ணீர், சுவை, சந்திரன், சூரியன், ஒளி, வேத மந்திரங்கள், ஓம், ஈதர், கம், மனிதன், திறன், பூமி, மனம், தீ, வெப்பம், உயிரினங்கள், வாழ்க்கை, அனைத்து சந்நியாசிகள், தவம், அனைத்து இருப்புகளும், அசல் விதை, புத்திசாலி, நுண்ணறிவு, சக்தி வாய்ந்த மனிதர்களும், வலிமை, வலுவான ஆர்வம் இல்லாதது, வலிமை, மத கொள்கைகளுக்கு முரணானது அல்ல, இல்லற வாழ்க்கை. எல்லாத்தையும் இப்ப வந்து இதெல்லாம் இப்ப நம்ம படிச்சோம். இங்க மாத்திரம் என்னது சக்தி வாய்ந்த மனிதர்களின் வலிமை, அது நம்ம இதுல வரல. ஏன்னா இது வந்து 8ல இருந்து 11 வரைக்கும் இருக்கு. நம்ம இப்ப எத்தனாவது பார்த்தோம்? 9 தான் பார்த்தோம். இதெல்லாமும் இருக்கும். அப்புறம் வந்து மிக கொள்கைகளுக்கு முரணானது அல்ல, மத கொள்கைகளுக்கு முரணானது அல்ல எது? இல்லற வாழ்க்கை. அது வந்து இல்லற வாழ்க்கை பிரிஸ்கிரைப். வந்து கல்யாணம் பண்ணிட்டு ஒரு இல்லற வாழ்க்கை நடக்கிறது இஸ் அலௌட். ஓகே, எல்லாரும் வந்து இது போட்டீங்களா? அட்டெண்டன்ஸ் போட்டுடுங்கன்னா சைட் பை சைடு அதையும் போட்டுடுங்க. சொல்லியிருக்கேன் ஏன் போடணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். ஓகே, அடுத்தது போகலாம். எஸ், ஆர்லதா மாதாஜி அன்மியூட் பண்றா? பண்ண தெரியலையோ மாதாஜிக்கு, டவுட் இப்போ. எஸ், சங்கர நாராயண பிரபுஜி படிங்க. ரிப்பீட் பண்ணலாம் எல்லாரும். ஓ, ஜீவகுமாரி மாதாஜி வந்துட்டாளா? வெரி குட். நான் லேட்டா எடுத்து மாதாஜி. ஓகே, ஒருத்தரா படிக்கலாம். மாதாஜி சாரி. நோ ப்ராப்ளம் மாதாஜி. கேட்டேல அட்டெண்டன்ஸ் மட்டும் உங்களுக்கு லேட்டா தான் ஜாயின் பண்ணேன். ஓகே, பிரபுஜி படிங்கோ. சங்கர நாராயண பிரபுஜி. ஓகே, ஜீவகுமாரி மாதாஜி படிங்க, அப்புறம் அவர் படிங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஏ சைவ சாத்விகா பாவா ராஜசாஸ் தாமசாஸ் ஏ மத்த ஏ வேதிதான் வித்தி நத்வஹம் தேஷு தேமயி. வெரி நைஸ். அப்போ இது வந்து ராஜஸ் தமஸ் எல்லாம் வருது. எல்லா குவாலிட்டிஸ் முக்குணங்களோட இது போட்டுருக்கு. சத்துவம், ரஜஸ், தமஸ் இவற்றில் எந்த வாழ்க்கை நிலையானாலும் அவை எனது சக்தியால் படைக்கப்பட்டவை என்பதை அறிவாயாக. இந்த சத்துவம், ரஜஸ், தமஸ் எல்லாமே அவர் படைக்கப்பட்டதுதான். இந்த முக்குணங்களும் படைக்கப்பட்டது யாரு? பகவான் தான் படைக்கப்பட்டிருக்கார், படைத்திருக்கார் என்பதை அறிவாயாக. ஒரு விதத்தில் நானே எல்லாம் என்ற போதிலும் நான் சுதந்திரமானவன். எல்லாம் என்னால கிரியேட் பண்ணிருக்கேன். ஆனா நான் அதுல ஒண்ணும் பந்தப்பட்டுக்க மாட்டேன். ஐ எம் அவே ஃப்ரம் தட். நான் எல்லாம் கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கேன். எல்லாம் நீங்க அனுபவிக்கிறதுக்கு தான். நீங்கள்லாம் சத்துவகுணம் ரஜோகுணம் உங்களுக்கு தான். ஐ எம் நாட். நான் இப்ப சத்துவகுணத்துல இருக்கேன், நான் ரஜோ, நான் அது ஐ எம் அப்பாற்பட்டவன். ஏன்னா அவர் வந்து பகவான். அவர் வந்து நம்மள மாதிரி ஒரு இந்த உடல் கிடையாது இல்லையா? டிஃப்ரெண்ட் உடல், ஆன்மீக உடல். அவர் வந்து இதுல பந்தப்பட்டுக்க மாட்டார். அப்புறம் என்னது? என்ற போதிலும் நான் சுதந்திரமானவன். நான் ஜட இயற்கையின் குணங்களுக்கு உட்பட்டவன் அல்ல. மாறாக அவை எனக்குள் அடக்கம். நான் அவளை கண்ட்ரோல் பண்றேன். நம்ம எல்லாம் எப்படி? ஜீவாத்மா நம்ம எல்லாம். அப்ப நம்ம வந்து இதுல கட்டுண்டு விடுறோம். பிறந்த குழந்தையில இருந்து நம்ம வந்து இந்த தமோகுணம் ரஜோகுணம் இதுல கட்டுண்டு விடுறோம். ஆனா பகவான் அதுல அது வந்து அவர் வந்து இவாளை கட்டுப்படுத்துவார். அந்த லெவல்ல இருக்கார் அவர். ஓகே, நெக்ஸ்ட் யாரு? பிரபுஜி ஃப்ரீ ஆயிட்டாளா? சங்கர நாராயண பிரபுஜி படிங்க. திரிபிர் குணமயேர் பாவேர் ஏவிஹி சர்வம் இதம். பிரபுஜி கரெக்டா இதுல இருந்து பாவேர் வரைக்கும் படிச்சிருக்கோம். அப்ப கரெக்டா சர்வம் இதம் ஜகத். திரிபிர் குணமயேர் பாவேர். திரிபிர் குணமயேர் பாவேர் பாவேர் ஏபிஹி என்று போட்டிருக்காரு. சர்வம் இதம் ஜகத் மோகிதம் நாபி ஜனாதி மாம் ஏப்யஹ பரம் அவ்யயம். ஜானாத்தினா தெரியாது. நான் ஜானாமி, ஜானாத்தி சொல்வா. ஓகே, இதுல என்ன கொடுத்துருக்காரு? திரிபீர்னா 3.
மூணு குணங்கள், இது சத்வம் ரஜஸ் தமஸ் என்னும் மூவகை குணங்களில் மங்கி இருப்பதால் குணங்களுக்கு அப்பாற்பட்ட அழிவற்ற என்னை முழு உலகம் அறியாது. நம்ம வந்து அதனாலதான் பகவானை நம்ம எப்பவுமே மறக்கிறோம்னா என்னது தெரியும், ஆனா அது நேரம் இல்லை. அதை வந்து எப்ப பதில் ஜபா பண்ணிட்டு இருக்கிறது எப்படி சரி ஒண்ணும் அப்படி சொல்லவே இல்லை. பகவான் எந்த செயல் பண்ணாலும் என்ன நினைச்சு அதுக்கு கூட நமக்கு we are forgetting, நம்ம வந்து மறந்து போயிடும், பகவானை நினைக்கிறதுக்கு மறந்து போயிடுறோம். ஏன்னா நம்ம வந்து ரஜஸ் தமஸ் இந்த மூணு முக்குணங்களால பாதிக்கப்பட்டதுனால நமக்கு வந்து பகவானை புரிஞ்சுக்கிறதுக்கு முடியறது இல்லையா. அதனாலதான் எப்பெல்லாம் முடியறதோ சத்சங்கத்தை இருந்துட்டே இருக்கும். அது மாதிரி இருக்க என்ன ஆகுனாக்கா நமக்கு நினைவு வந்துட்டே இருக்கும். ஓ ஜப்பா பண்ணம், ஓ இது பண்ணம், நிறைய விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சு வரும். சோ இது வந்து இட்ஸ் பிகாஸ் ஆஃப் 3 modes of material nature. நம்ம வந்து பகவானை மறக்கிறோம், பகவானே சொல்லியிருக்கார். எஸ், அடுத்தது ஸ்ரீபிரியா மாதாஜி படி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. दैवी हेष गुणमयी मम माया दुरत्यया मामेव ये प्रपद्यन्ते मायामेतं तरन्ति ते. एतां तरन्ति ते. तरन्ति ते. என்ன கொடுத்திருக்கு? ஜட இயற்கையின் முக்குணங்களான எனது இந்த தெய்வீக சக்தி வெல்லுவதற்கரியது. டெஃபினட்டா பகவானே சொல்ற, இந்த ரஜோகுணம் தமோகுணம் சத்துவகுணம் இதெல்லாம் அப்பாற்பொள், அதெல்லாம் அந்த ஷாக்கல்ஸ்ல இருந்து வெளியில வரணும்னா கஷ்டம் தான். ஏன்னா அது முக்குணங்களை நம்ம தொத்தின்றே இருக்கும், அதுல வெளியில வர்றது கடினம் தான். ஆனால் என்னிடம் சரணடைந்தோர் இதனை எளிதில் கடக்கலாம். அது கடினம் தான், ஆனா அதுல இருந்து வெளியில பட்டோம்னா ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்ல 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 என்ன ஆகுனாக்கா இதெல்லாம் அந்த டைடப் அந்த இதெல்லாம் விட்டு போயிடும். பப்பெட் மாதிரி தானே இழுத்துட்டே இருக்கும். அப்ப நம்ம மகாமந்திரம் பகவானை நினைச்சு பண்ணும்போது என்ன ஆகும்னா இந்த பந்தங்கள்ல அந்த இதை ஸ்ட்ரிங்ஸ் எல்லாம் விட்டு போய் முக்குணங்கள்ல இருந்து நம்ம விடுபட்டு பகவானை அடையலாம். எளிதில் இந்த இதெல்லாம் எளிதில் கடந்து விடலாம். எஸ் எஸ் வைதேகி மாதாஜி படிங்க. படிங்க மாதாஜி. நமாம் துஷ்கிருதினோ மூடா பிரபத்யந்தே நராதமாக மாயையாப ஹிருதஞான ஆசுரம் பாவம் ஆஸ்ரிதாக. நராதமாக்கும் நாரதா கூட டிஃபரன்ஸ் நான் காட்டி தரேன், பின்னாடி வருது. ஓகே, இதுல என்ன சொல்லிருக்குன்னா இது இம்பார்ட்டன்ட் வேர்ட்ஸ் என்ன, துஷ்கிருத்தினோ மூடா நராதமா ஆசுரம் பாவம், பின்னாடி நெக்ஸ்ட் ஸ்லைட்ல போட்டு. ஓகே, சற்றும் அறிவற்ற மூடர்களும் மனிதரில் நிலையோரும் மாயையால் அறிவு கவரப்பட்டவர்களும் அசுரரின் நாத்திக தன்மையை ஏற்றவர்களுமான துஷ்டர்கள் என்னிடம் அடைவதில்லை. இவாள்லாம் நம்ம கிட்ட சரணடைய மாட்டேங்கிறோம். யாரெல்லாம் துஷ்கிருத்தினோ, யாருக்கு வந்து இது நம்பிக்கை இல்லையோ அவர் மூடர்கள், அவர் நராதமான மாயையில சிக்கின்னு இருக்கிறவா. அப்புறம் ஆசுரம் பாவம், ஆசுரிக் இது டெமனிக் குவாலிட்டிஸ் இருக்கிறவா, கோபம் தாவம் ஆசுரம். டெமான்னா இது மாதிரி கொம்பு கோரப்பல்லு அந்த மாதிரி எல்லாம் இல்ல. உங்ககிட்ட கோபம் இருக்கா, அசுரகுணம். பொறாமை இருக்கா, அசுரகுணம். ஒருத்தரை பத்தி என்னது எல்லாம் இருக்கே, வேண்டாத குவாலிட்டிஸ் எல்லாம் நம்ம கிட்டயும் இருக்கே, அதெல்லாம் இருந்தா அதெல்லாம் அசுரம். அதெல்லாம் இருந்ததுனாக்கா பகவான் அந்த மாதிரி உள்ளவா எங்கிட்ட சரணடைய மாட்டார்கள். அதோட கொஞ்சம் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருக்கு. துஷ்கிருத்தினோ அவெல்லாம் நாத்திகர், யாரு பகவானை நம்புறது இல்லையோ அவள்ன்றது அறிவாளிகள், ஆனால் மாயையில் சிக்கி கொண்டுள்ளனர். அவெல்லாம் அறிவாளிதான். அறிவாளினா எதுக்கு, இது நிறைய படிச்சிருப்பா, PhD எடுத்திருப்பா, டாக்டர், ஆனா என்ன எல்லாம் பிராக்டிகலா நினைச்சுப்பா, எல்லாம் பகவான்ல இல்லவே இல்லை, சும்மா இதெல்லாம் டைம் வேஸ்ட் பண்றா அந்த மாதிரி எல்லாம் நினைச்சுப்பா. சோ நாத்திகர்கள், ஏத்திஸ்ட், அவளுக்கு வந்து அவளுக்கு பேரு சான்ஸ்கிரிட்ல இருந்து துஷ்கிருத்தினா. அவ வந்து மாயையில் சிக்கி கொண்டதுனால அவ வந்து என்னை நம்ப மாட்டார் அப்படின்னு. அடுத்தது என்ன, மூடர்களுக்கு என்ன போட்டிருக்கு, ஒரு புல்கட்டு கிடைப்பதற்காக ஏன் கழுதை மிகவும் கடினமாக உழைக்க வேண்டும். கழுதை இவ்வளவு எல்லாம் சுமந்துன்னு போறது, கடைசியில அதுக்கு என்ன கிடைக்கும், ஒரு புல்லுதான் கிடைக்கும், வேற என்ன கிடைக்க போறது இல்லையா. ஆனா அது தெரியாது பாவம், அதுக்கு அது அப்படிதான் பவனா இருக்கு, புத்துவதான் பவனா இருக்கு, அது பண்ணிட்டே இருக்கும், வேலை பண்ணிட்டு இருக்கும். அதுபோலதான் மனுஷாலும் வந்து உழைன்னு உழைச்சுட்டே இருப்பான். எவ்வளவுதான் சாப்பிட முடியும், எவ்வளவுதான் வீடு வாங்க முடியும், எவ்வளவுதான் நம்ம வந்து போட்டுக்க முடியும், நகையெல்லாம் போட்டு என்னதான் பண்ண முடியும், எல்லாம் விட்டுட்டு போகதான் போறோம். அது தெரியாம நல்லா உழைச்சு அதை வாங்கணும் இதை வாங்கணும்னு பண்ணிட்டு இருக்கலாம். சோ கழுத மாதிரி உழைக்கிறா அப்படின்னு. அப்ப இந்த மாதிரி அதுக்கு என்ன ஃபைனலி என்ன கிடைக்கும், ஒரு கட்டு புல்லுதான் கிடைக்கும்.
அப்போ அது ஏன் இந்த மாதிரி உழைக்க வேண்டும்? முட்டாள்தனம் இல்லையா? சிலர் ஆன்மீக வாழ்க்கைக்கு நேரம் இல்லாமல் பொருள் ஈட்ட மிகவும் கடினமாக உழைக்க வேண்டியுள்ளது. உண்மையில் அவர்களுக்கு சாப்பிடவோ அல்லது தூங்கவோ நேரம் இல்லை. அந்த இப்ப உலகம் அந்த மாதிரிதான் இருக்கு. இப்ப பார்த்தாலும் இல்ல வேலைக்கு போனோம், எனக்கு நேரம் இல்லை. பகவத்கீதா இல்ல 6 மணிக்கெல்லாம் எனக்கு வேலைக்கு போனோம். ராத்திரி 9 மணி கிளாஸ் இல்ல அதுக்கும் நேரம் இல்லை. 6 மணி காத்தால 6 மணிக்கெல்லாம் மாதாஜி பிரபுஜி எல்லாம் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்கா. அதுக்கும் நேரம் இல்லையா? ராத்திரி 9 மணிக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கா. அப்போ நிறைய பேர் வரமாட்டேங்கிறான். சரி, அவ இப்ப என்ன பண்ண முடியும்? உழைக்கணும் தான் வேற ஒரு பிரபுஜி சொன்னார். இந்த வகுப்பு இல்லையா, அடுத்த மாசம் திரும்பி நாங்க வைக்கிறோம், அந்த வகுப்புல சேருவோம். அடுத்த மாசம் இல்லையா, சரி அடுத்த வருஷம். இதுதான் கண்டினியூ ஆயிட்டு. இப்ப 3வது வருஷம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அடுத்த வருஷம் பண்ணலையா, அப்புறம் அடுத்த ஜென்மா இருக்கவே இருக்கு. அடுத்த ஜென்மா நம்ம மனுஷ ரூபமா வந்து படிக்கணும்னு தோணினா படிங்கோ, இல்லாட்டா இங்கேயே உடனுட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுதான் அவர் சொல்றாரு. அப்போ அவளுக்கு வந்து தூங்குறதுக்கும் நேரம் இல்லை, சாப்பிடறதுக்கும் நேரம் இல்லைன்னா உழைன்னு உழைக்கிறா அப்படின்னு. சோ அவள் என்னது மூடர்கள். அவளுக்கு மூடர்கள் பேரு சான்ஸ்கிரிட்ல. அப்புறம் பேய் குணம், அதுக்கு யாரு உதாரணம்? ராவணன் உலகை வெல்ல விரும்புகிறான். பேய் குணம் ஆசுரம் பாவம் அப்படின்னா என்னது? அசுரிக் குவாலிட்டிஸ் அந்த மாதிரி. அப்புறம் இது நராதமா மனித இனத்தின் தாழ்ந்தவர். உதாரணமே ஜகாய் மத ஸ்டோரி இருக்கு இதுல. சைத்தன்ய மகாபிரபு நித்யானந்தர் அவளும் இப்ப வந்து இவர் பகவானோட அவதாரம் தானே சைத்தன்ய மகாபிரபு. அவருக்கு வந்து கிருஷ்ணரும் ராதை வந்து எப்படி எவ்வளவு பிரேம வச்சுருக்கா என்கிட்ட, எனக்கு அது வந்து உணரணும்னு சொல்லிட்டேதான் அவர் அந்த சைத்தன்யா ரூபத்துல வந்து உணர்றாராம். ஏன்னா நான் வந்து எனக்கு பிடிக்கும் ராதைய, ஆனா ராதை என்ன எவ்வளவு அன்பு வச்சிருக்கான்னு எனக்கு தெரியறதுக்கு வேண்டி அவர் வந்து ரெண்டும் சேர்ந்த ரூபம் எடுக்கிறார் சைத்தன்யா. அதனாலதான் அவரோட கலர் எப்படி இருக்குமா, ராதை மாதிரி உள்ள கோல்டன் கலரும் இருக்குமா, ஆனா கிருஷ்ணன் மாதிரி எல்லா பொட்டன்சிஸும் அவர்கிட்ட இருக்கும் அப்படின்னு. சோ அவர் அந்த ஒரு மயக்கத்துல எப்போ இருப்பார். அப்போ ஒரு வாட்டி இந்த நித்யானந்தா வந்து இவரெல்லாம் வந்து என்ன ப்ரீச்சிங் தானே, எல்லாம் ஹரே கிருஷ்ண மாமந்திரம் எல்லாரும் போயிட்டு சொல்லணும், வீடு வீடா போயிட்டு எல்லாத்தையும் சொல்லுங்கோ இது மந்திரம் சொல்லணும். அப்ப இவ போயிட்டு சொல்றா. இவரும் வேற ஒரு பிரபுஜியும் போயிட்டு சொல்லும் போது இந்த ஜகாய் மதை வளம் பிராமண குலத்தை பிறந்தவா. கோவம் வருது இவாளுக்குலாம். கோவம் வந்து என்ன பண்ணுது, ஒரு கல்லை போட்டு தலையில போட்டு ஹர்ட் பண்ணிடுறான் அந்த நித்யானந்தரை. இதை பார்த்துட்டு இருக்கிற இவருக்கு என்ன ஆயிடுதான், கோவம் வந்துருது சைத்தன்ய மகாபிரபுக்கு. அவர் அடிக்க வந்துடும். ஆனா நித்யானந்தர் எப்படின்னாக்கா சைத்தன்ய மகாபிரபுவோட ரொம்ப சாஃப்டானவர். ஐயோ இல்ல வேண்டாம், நம்ம யாரை அழிக்கணும், இவாளை வந்து நம்ம பனிஷ்மெண்ட் யூஸ் இல்லை. இவாளுக்கு அந்த இது நாலேஜ் இல்லாம இருக்கு இல்லையா, இக்னோரண்டா இருக்காங்களே, இவங்களுக்கு புரிய மாட்டேங்கிறது. அந்த புரிதலை நம்ம கொடுத்தா போருமே, அவ புரிஞ்சுடுவாளே. இவாளை வந்து பனிஷ் பண்ணி யூஸ் இல்லை. ஏன் அவ வந்து இந்த மாதிரி பிஹேவ் பண்றா, அவளுக்கு புரிய மாட்டேங்கிறது. அப்ப அவளுக்கு புரிஞ்சு அவளுக்கு சொல்லி கொடுத்தா போறோம். அவளெல்லாம் நம்ம வந்து அடிச்சு துன்புறுத்த வேண்டாம். இவள் என்னன்னாக்கா நீங்க என்ன வேணா பண்ணுங்க, ஆனா எங்க கூட இருக்கிறவங்க இவாளெல்லாம் அவ்வளவு எக்ஸால்டட் பீப்புள், ரொம்ப தெய்வீக குணங்கள் இருந்தாலும் அவாதான் பெரியவான் இல்லாம ஆஞ்சநேயர் மாதிரி. மெயினா என்ன சொல்லணும்னாக்கா ஹனுமான் மாதிரி தான். ஹனுமானுக்கு என்ன இல்லாத சக்தி, ஆனா அவருக்கு தெரியாது, அவருக்கு இருக்கிற சக்தி அவருக்கு தெரியாது. ராமரோட காலடியிலே இருப்பார், என்ன வேலை வேணா பண்ணுவார். ஆனா அப்போ என்னது, நான் ஒரு சர்வெண்ட், ராமரோட சர்வெண்ட் மாதிரி நான் வந்து இது மாதிரி நான் வந்து எல்லாம் ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பேன் அப்படின்னு. அப்ப இவ எல்லாருமே எக்ஸால்டட் தான். ஆனா இவ என்ன பண்றான், சைத்தன்ய மகாபிரபுக்கு சேவை பண்ணிட்டு எல்லாம் இருக்கான். அப்ப என்னோட டிவோட்டிக்கு நீங்க ஏதோ ஹார்ம் பண்ணா நான் பாத்துருங்க. அதேதான் கிருஷ்ணரே சொல்றாரு இல்லையா, என்ன வேணா நீங்க சொல்லலாம், என்ன வேணா கிருஷ்ணரை பழிச்ச என்ன வேணா பண்ணலாம், என்னோட டிவோட்டிஸ்க்கு ஏதாவது கஷ்டம் வந்தா நான் பார்த்துட்டு இருக்க மாட்டேன் அப்படின்னு. இது ஒரு ஸ்டோரி இருக்கு. இது என்னது, மனித இனத்தின் அப்புறம் இப்ப திருந்திட்டு அந்த ஒரு ஸ்டோரி தனியா வந்துட்டு இருக்கு. அப்புறம் இவெல்லாம் திருந்தி இல்ல அப்புறம் அவளை பெரிய பக்தாஸ் ஆயிட்டா. இது நடந்திருக்கு. அதோட இதெல்லாமே கொடுத்துருக்கு, ஊர் பேர்லாம் கொடுத்துருக்கு. கல்கட்டாவா ஒரிசா ஏதோ ஒரு இடத்துல அந்த ஊர் பேர்லாம் கொடுத்துருக்கு. இதுவும் நடந்த ஒரு கதை தான். இவெல்லாம் ஒரு 500 years முன்னாடி பிறந்தவா தானே வாழ்ந்தார் இல்லையா, ஹியூமன் ஃபார்ம் எடுத்து வந்திருக்காரு பகவான். ஓகே, நெக்ஸ்ட் ஜீவகுமாரி மாதாஜி படிச்சுட்டா இல்லையா? இல்ல படிக்கல இல்லையா மாதாஜி? படிக்கும் இல்ல படிச்சா? நான் படிச்சுட்டேன், வேணா இன்னொரு ரவுண்ட் யாரும் படிக்கலன்னா நான் படிக்கிறேன். ஒரு நிமிஷம், திரும்பி வேற யாரோ இமிடியேட்டா நீங்க படிக்க வேண்டாம். அரசு பிரபுஜி படிக்கணுமா? வேற யாரும் படிக்கிறேன். ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க பிரபுஜி. நான் இப்ப திரும்பி இந்த ஸ்கிரீனை திறந்து பார்க்க வேண்டியது. எல்லாரும் இன்ட்ரெஸ்ட், அப்பதான் நல்லது. ஹரே கிருஷ்ணா. சத்துர்விதா வஜந்தே மாம் ஜனாஹ சுக்ரிதனோ அர்ஜுன ஆர்த்தோ ஜிக்னாசுர் அர்த்தார்தி இஜ்ஞானே ச பரதர்ஷப. அப்ப என்னது, சதுர்விதா நல்லா படிச்ச பிரபுஜி. சதுர்விதா 4 விதமான மக்கள் இருக்காங்க. யாரெல்லாம்? பஜந்தே மாம், என்ன வந்து பூஜை பண்றாங்க. 4 விதமான மக்கள் வந்து என்ன வழிபடுறாங்க. யாரெல்லாம்? ஜனாக சுக்ருதினா அர்ஜுன், அல்லது சுக்ருதினா
நம்ம துஷ்கிருத்தினோ பார்த்தோமே, அதோட ஆப்போசிட் சுக்ருத்தினா. சுக்ருத்தினா நல்ல பகவான் வந்து நம்பிக்கை இருக்கிறவா. யாரெல்லாவா? ஆர்த்தோ, ஜிக்ஞாசு, அர்த்தார்த்தி, ஞானி. அதாவது யாரு? 4 விதமான நல்லோர் எனக்கு தொண்டு புரிகின்றனர். துயருற்றோர், யார் வந்து ரொம்ப எனக்கு வருத்தத்துல இருக்கேன்ப்பா, ஏன் எனக்கு மன வருத்தம் இருக்கு, ஏன் உடம்பு வருத்தம் ஏதோ இருக்கும், அவ பகவான் எப்போ ஒரு இது மாதிரி சொல்லிட்டு இருப்பா, எனக்கு சரியில்லை, எனக்கு நிவர்த்தி பண்ணி கொடு அப்படின்னு. அப்புறம் வேற யார்? வேற இது பீப்புள் எப்படி? செல்வத்தை விரும்புவோர், எனக்கு பணம் கொடு, பணம் கொடு, பணம் கொடு. ஏன்னா ஒரு நல்ல ஜாப் கொடுக்கணும், ஏன்னா அல்டிமேட்லி பணம் தான் வேணும். பிசினஸ் அண்ணா விருத்தி பண்ணி கொடு அப்படின்னா என்ன பணம் வேணும். அப்போ பணம் வேண்டி வந்து பகவானை வேண்டுவாலும் இருக்கா. செல்வத்தை விரும்புவோர். அப்புறம் கேள்வியுடைய ஜிக்ஞாசு. ஜிக்ஞாசுன்னு என்னது? இன்னும் என்ன பண்ணலாம், வந்து பகவானோட இன்னும் என்னெல்லாம் பாஸ்ட் டைம்ஸ் இருக்கு, இன்னும் பகவானை பத்தி அறிஞ்சுட்டு பண்றவா. அப்புறம் 4வது கேட்டகரி பீப்புள் யாரு? பூர்ணத்தின் அறிவை தேடுபவர். நான் யார்? முதல்ல அதுல இருந்து ஆரம்பிப்பேன். நான் யார்? வந்து ஐ எம் நாட் த பாடி, ஐ எம் த சோல். அதுல இருந்து அந்த அறிவை பெற்று வளம் இருக்கலாம். இந்த மாதிரி 4 விதமான இது பக்தர்கள் இருக்கிறார்கள். விதமான நல்லோர் எனக்கு தொண்டு புரிகின்றனர். இதுல வந்து ஷார்ட்டா கொடுத்திருக்கு. அர்த்தனா என்னது? துயருற்றோர். அர்த்தார்த்தி செல்வம் வேண்டுவோர். ஜிக்ஞாசுனாக்க கேள்வியுடையோர். ஞானினா முழுமுதல் கடவுள் உண்மையை பற்றி ஞானத்தை தேடுபவர். இந்த மாதிரி 4 வகையான மக்கள்கள் உள்ளார்கள். எஸ், இப்ப இதுல வந்து நம்ம வந்து ஒரு இது நிறைய பிக்சர்ஸ் கொடுத்திருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் கஜேந்திர மோக்ஷம். எல்லாம் துன்பத்திலும் கிருஷ்ணரை சரணடைதல் பற்றி 7 கதைகளுடன் ஷார்ட்டா சும்மா அப்படி பார்த்து போயிடலாம். இப்போ கஜேந்திர மோக்ஷம் இருக்கு. இப்போ கஜேந்திர மோக்ஷம் நம்ம இதுல எல்லாம் நாராயணியம் அண்ட் நிறைய இது இருக்கு, பாகவதம்ல இருக்கு. சோ இது கஜேந்திரன்னு ஒரு யானையோட பேரு. அந்த யானையோட கால் வந்து முதலை கவின்னு விடுறது, விடுபட்டு ஆனை மட்டும் விடுபட்டு விடுறது பாக்குற முடியறது இல்லை. பின்னாடி இவாள்லாம் இருக்கா, மனைவி, மக்கள், அவரோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் விட்டு பாக்குறா, ஒரு மாசமா பாக்குறா, ஒண்ணும் முடியலை. அப்புறம் என்ன, விட்டுட்டு போயிடுறா, வேற வழி இல்லை இல்லையா, விட்டுட்டு போயிடுறா. அப்ப இதுக்கு என்ன மாட்டின்னு இருக்கு, அது முதலை கால விடுறதும் இல்லை, இது மாட்டின்னும் இருக்கு, உயிர் போற தருவாயில வந்தாச்சு. அப்போ என்ன பண்றதாம், கிருஷ்ணா கோவிந்தான்னு கூப்பிட்டு அங்க பாண்ட்ல வந்து ஒரு இது இருக்கான், மலர் இது லோட்டஸ், அதை போயிட்டு பகவானை கூப்பிட்டா அவர் வந்து நிக்கணுமே, அவர் வந்துட்டார், என்னப்பா என்ன வேணும் அப்படின்னு. இல்ல ஒண்ணும் இல்ல, நான் காப்பாத்தினதுக்குலாம் நான் கூப்பிடல, இந்த மலர் உங்களுக்கு அர்ப்பணம் பண்றதுக்கு வேண்டிய கூப்பிட்டேன். சோ எப்படி இருக்கணுமா டிவோட்டி, அந்த மாதிரி இருக்கணுமா. நம்ம உயிர் போகிற திருவாயில இருந்தாலும் நம்ம வீட்டுல ஒண்ணும் இல்லையா, அது 9வது சாப்டர்ல வரும், ஒண்ணும் இல்லையா ஒரு தண்ணியாவது இருக்கும், அந்த தண்ணியாவது பகவானுக்கு ஆஃபர் பண்ணணும். டெய்லி பகவானுக்கு ஏதாவது ஆஃபர் பண்ணிட்டு தான் அதை நம்ம சாப்பிட்டாதான் நம்ம வந்து இது நல்லது பண்றோம் அப்படின்னு. அதே போல திரௌபதியின் வஸ்திராபரணம், அதுவும் நம்ம பார்த்திருக்கோம், டிவி சீரியல் எல்லாம் பார்த்தோம், அதனால நன்னாவே புரிஞ்சிருக்கும். அதுலயும் என்னது, ஹஸ்பண்ட்ஸ் எல்லாம் இருக்கா, அவெல்லாம் தோத்து போய் எல்லாம் உட்காந்து யாரும் ஹெல்ப் பண்ணல, தாத்தா இருக்கா, எல்லாரும் உட்காந்துருக்கா, யாரும் ஹெல்ப் இல்லை. கடைசியில கோவிந்தா, மாதவா, கிருஷ்ணான்னு எல்லாம் கூப்பிடும் போது அவர் தான் மானத்தை காப்பாத்தினார், அது பார்த்தோம். அப்புறம் சுக கோஸ்வாமி சொன்னாங்க, இவர் அம்மாவோட வயசை ரொம்ப மாசம் இருந்திருக்காரு. அது என்ன எடுத்து இவர் வந்து நாரதரோட இதுல குட்டியில வந்து இருந்துட்டு இருந்தார். அப்புறம் கிருஷ்ணரோட கதையெல்லாம் அந்த நாரதர் சொல்ல அந்த சுக கோஸ்வாமி அவர் வயத்துல இருக்கும் போதே நிறைய ஞானம் வந்துட்டு. அதனாலதான் இன்னைக்கும் யாராவது அந்த பிரெக்னென்ட் லேடிஸ் எல்லாம் இருந்தாக்கா நல்ல விஷயங்களை படிங்கோ, வெளியில எல்லாம் போய் இந்த இருட்டின் அப்புறம் வெளியில போனீங்கன்னா பயம் வந்தாலும் அந்த குழந்தைக்கு அந்த பயம்ங்கிற ஒரு இது தொத்திடும். ஆனா நல்ல காரியம்லாம் பண்ணும்போது அந்த குழந்தைக்கு நல்ல இதெல்லாம் கேட்டு அது வந்து நல்ல குழந்தைய இது பிறக்கும் அந்த மாதிரி. அப்ப அதே சுக கோஸ்வாமி பெரியவர்கிட்ட என்ன பண்ணார், இந்த பரீட்சித் மகாராஜுக்கு அந்த ஒரு சாபம் கிடைச்சு இல்லையா, 7 நாள்ல இறக்க போறார் அப்படின்னு. ஏதோ அந்த செத்த பாம்பை வந்து அந்த முனிவருக்கு போட்டோன்னு அவர் பிள்ளை வந்து சாபம் விட்டுட்டார். ஆனா நல்ல ராஜா தான், அந்த அவர் தண்ணி தாகத்துக்கு வேண்டி வந்தார். அதுல வந்து அந்த முனிவர் இப்படி மெடிடேஷன் இருக்காளே, நான் இவ்வளவு வந்திருக்கேன் தாகத்து தண்ணி கேட்கிறேன், நான் வந்திருக்கேன்னு பார்க்காம அவர் மட்டும் மெடிடேஷன் பண்றாரு. கோவம் வந்துட்டு என்ன, கோவம் இல்லை, கோவம் தான் ஆக்சுவலி. இப்ப ஒரு செத்த பாம்பு இருக்கும், அதை எடுத்து அப்படியே வீசி போட்டோன்னு அவரோட மாலையா விழுந்துருக்கு. அதெல்லாம் அவருக்கு தெரியவே தெரியாது. ஆனா ஒரு பிள்ளை, என்ன பேர் மறந்து விட்டேனே, சம்திங் மறந்து விட்டேன். அவர் வந்து அதை பார்த்தோன்னு, ஐயோ என்னோட அப்பாவோட இதுல வந்து இவர் இந்த மாலை போடுற செத்த பாம்பு, அவருக்கு என்ன தைரியம் அப்படின்னு சாபம் விட்டுட்டார். அந்த காலத்துல சாபம் எல்லாம் வலிச்சுட்டு, இந்த காலத்துல யாரும் ஒன்னும் அதுக்கு பயப்படவே வேண்டாம். இன்னும் யாரும் இந்த மாதிரி ஞானியும் கிடையாது, சாபம் விடுறவாலும் ஞானி கிடையாது. நம்மளும் இது என்ன ஏத்துக்கிறப்பல நம்மளும் அந்த லெவல்ல இல்லை. அதனால யாரோ சாபம் விட்டுட்டான்னு பயந்துட்டுல இருக்க வேண்டாம். அந்த காலம் அந்த மாதிரி இருந்தது. சோ அவர் வந்து என்ன சாபம் விட்டுருக்காரு, நீ வந்து 7 நாள்ல செத்து போயிடுவேன்னு. இவர் அதை வந்து ரொம்ப ஆனந்தமா எடுத்துட்டார். ஏன்னா இஸ் அ வெரி நைஸ் பர்சன் தான், நல்ல ராஜா தான், எல்லாம் கரெக்ட் தான். அப்புறம் என்ன நினைச்சாரா, ஆஹா யாருக்கும் கிடைக்காத பாக்கியம் எனக்கு கிடைச்சதே. ஏன்னா நமக்கு எல்லாருக்குமே தெரியாது, நம்மளோட டேட் ஆஃப் டெத் தெரியாது, டேட் ஆஃப் பர்த் தெரியும். அதோட இப்பெல்லாம் டாக்டரே நிர்ணயம் பண்ணிடுறா, சிசேரியன் கேஸ், அதனால எப்போ சொல்லுங்க, என்ன நல்ல நாள் சொல்லுங்க, நேரம் சொல்லுங்க, அன்னைக்கு கீறி எடுத்து விடுறேன் குழந்தைய
அப்படின்னு சொல்லுவாளாம். சொல்றா. ஆனா டெத் யாருக்குமே தெரியாது, எப்ப நமக்கு வந்து சாவு வரும்னு தெரியாது. ஆனா இவர் வந்து அது ரொம்ப ஆனந்தமா எடுத்துட்டு, ஓஹோ 7 நாள் எனக்கு வருமா, அந்த 7 நாளும் நான் முங்கி பகவானோட கதையை தான் கேட்க போறேன், பாகவதம் கேட்க போறேன்னு சொல்லிட்டு இந்த சூத்த கோஸ்வாமி அவர்கிட்ட இருந்து இவர் வந்து ஞானம் பெறார். எல்லாம் என்னன்னா இதெல்லாம் பக்தாஸ் எப்படி வந்து கிருஷ்ண கதையெல்லாம் கேட்டு கிருஷ்ணரை வந்து இது ஸ்துதி பண்றாங்க. அதே போல துருவ மகாராஜா நேத்தி பார்த்தோமா இந்த கிளாஸ்ல, துருவ மகாராஜா என்னோட ரொம்ப குழந்தைகளோட கிளாஸ் சொன்னேன். துருவ மகாராஜும் அப்படிதான். ஒரு இது அம்மா சுருச்சி சுனிதி, இது சுனிதியோட குழந்தை துருவன். உத்தானபாதன் வந்து ராஜா, ராஜா பேரு உத்தானபாதன். அவருக்கு 2 மனைவிகள், சுனிதி சுருச்சி. சுனிதி வந்து ஃபர்ஸ்ட் வைஃப், அவங்க இது 2வது வைஃப் பேரு சுருச்சி. சுருச்சியோட சுருச்சி ரொம்ப நன்னா இருக்கலாம், அதனாலதானே கல்யாணம் பண்ணார். அப்ப அந்த குழந்தைதான் மடியில உட்காந்துட்டு கொஞ்சம் நல்லா இருக்கும்போது இந்த குழந்தை பெரிய மூத்த வைஃபோட குழந்தை வந்து மடியில உட்காந்தோன்னு அந்த சுரிச்சு சொல்ற, இல்ல நீ இறங்கிப்போ, உனக்கெல்லாம் இங்க வந்து இது கிடையாது அப்படின்னு. என்ன என்னோட அப்பா தானே, இல்ல நீ என்னோட வயத்துல பிறந்ததுதான் உனக்கு வந்து அங்க அதிகாரம் விட்டு அப்பாவோட மடியில உட்காரத்துக்கு, இல்லாட உனக்கு அந்த இடம் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் அப்படிலாம் கொட்ட, நீ போய் உன் பகவான்கிட்டயே போயிட்டு கேளு அப்படின்னு. அது அழுதுன்னு போறது. அவ அம்மாட்டுக்கு போய் கொட்டோன்னே அவ அம்மா சொல்றா, என்ன பண்றதுப்பா நம்ம எல்லாம் இதுதான், என்ன பண்றது, வேற வழி இல்லை, என்ன பகவான் தான் வழிபடணும்னு சொன்ன. நான் பகவான் தேர்டின் போறேன்னு சொல்லிட்டு போறதான், காட்டுக்கு எல்லாம் போறது. நிறைய வந்து தேர்டின் போகும்போது நாரதர் வந்து பார்த்து சொல்ற, இல்ல அவ்வளவுலாம் ஈஸியெல்லாம் பார்க்க முடியாது, நீ வீட்டுக்கு போனா, இல்ல போக மாட்டேன், எனக்கு கண்டிப்பா பகவானுக்கு பார்த்து எனக்கு கேட்டே ஆனோம், ஏன் என்னோட லைஃப்ல இப்படி இருக்கு, என்னோட அப்பா ஏன் ஏத்துக்கிறதுல, எங்க அம்மா சொன்னாலே பகவான்கிட்ட கேட்டுன்னு வா சொன்னாலே, அதனால பகவான் பார்க்கணும்னு சொன்னோன்னே அதுக்கெல்லாம் நிறைய விதிமுறை இருக்கு. ஒரு மாசத்துக்கு நீ வந்து 1 மாசம் ஒன்லி இது என்னது பழங்கள் மாத்திரம், ஒரு வாட்டி பழங்கள் சாப்பிட்டா அப்புறம் 3 நாளுக்கு அப்புறம் தான் பழம் சாப்பிடணும். 1 மாசத்துக்கு அப்படியா. 2வது மாசத்துக்கு இலைகள், உலர் இலைகள் தான் சாப்பிடணும். அது வந்து ஒருக்கா சாப்பிட்டா அப்புறம் 6 நாளைக்கு அப்புறம் தான் திரும்பி உலர் இலைகளை சாப்பிட முடியும். அப்படி என்னெல்லாமோ கண்டிஷன். 3வது மாசம் காற்று சுவாசிக்கிறதுக்கு அந்த மாதிரி நிறைய இது பண்ணி ஃபைனலி எல்லா மேல் உலகங்கள்ல எல்லாம் கூட இந்த பகவானுக்கு எல்லாம் டெமிகாட் எல்லாம் பயந்துட்டு, தேவர்கள் எல்லாம் பயந்துட்டு, இவ்வளவு பெரிய அந்த சின்ன குழந்தை 5 வயசு குழந்தை இவ்வளவு எல்லாம் பண்றதே சொல்லிட்டு கிருஷ்ணர் வந்துட்டார். அவருக்கு வந்து பாஞ்சஜன்யம் அந்த சங்கால இப்படி பண்ணி அவர் மனக்கண்ணால இவர் வந்து ப்ரே பண்ணிருக்காரு. யாரு, துருவ மகாராஜா மனக்கண்ணால பகவான தியானம் பண்ணிட்டு இருக்காரு. ஒத்தக்கால கடைசியில ஒத்தக்கால நின்று பண்ணிட்டு இருந்தார். வந்து கண்ணத்தோட அப்பா நான் வந்துட்டேன்னு சொல்லிட்டு பாஞ்சஜன்யம், இல்ல எனக்கு ஒன்னும் திறக்க வேண்டாம், நான் இன்னும் பகவானோட நினைச்சுதான் இருக்கேன், நான் முன்னாடி நிக்கிறேன் கண்ணத்தோட அப்படின்னு சொன்னா, முள்ள கண்ணத்தோட பார்த்தோன்னே பகவானை பார்த்துட்டு அவ்வளவு ஆனந்தம் இருக்கு. அப்புறம் என்ன சொல்லிட்டேன், எனக்கு அந்த இது ஒண்ணுமே வேண்டாம், என் அப்பாவோட மடியில உட்காரத்துக்கு தான் ஆசைப்பட்டு இதெல்லாம் பண்ணினேன், எனக்கு அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சரண் அடைஞ்சோன்னு அவர் என்னது இன்னைக்கு துருவன் இது நட்சத்திரம் இருக்குல்ல, துருவன் நட்சத்திரம் ஒரு உலகத்தையே கிரியேட் பண்ணி கொடுத்துட்டார் பகவான். சோ அது ஒரு கிருஷ்ணரோட டிவோட்டி அந்த மாதிரி காட்டிட்டான். ராமர் ஹனுமான் எல்லாருக்குமே ராமாயண ஸ்டோரி தெரியும். ஹனுமான் ரொம்ப பவ்யமா, அவருக்கு அவ்வளவு இது இருக்கு, சக்தி இருக்கு. ஆனா அவருக்கு வந்து தனக்கு ஒன்னும் சக்தி இல்லாததுக்கு இருக்கிறப்பல நினைச்சுட்டு அவருக்கு நல்ல ராமருக்கு சேவையெல்லாம் பண்ணி அதெல்லாம் பண்றார். அது ஒரு எக்ஸால்டட் டிவோட்டியோட எக்ஸாம்பிள். அப்புறம் சூத்த பௌராணிகர் நைவிசாரணி முனிவர்களின் கேள்விகளுக்கு பதில் அளிக்கிறார். அது ஒரு ஸ்டோரி இருக்கு. அது டீட்டெயில் எனக்கு அவ்வளவா தெரியாது. மெயினா என்னன்னாக்கா பாகவதம் உள்ளதுதான். பாகவதத்துல அவ வந்து இது கேட்கிற, நம்ம மனுஷாலாம் பிறந்ததுக்கு 6 கொஸ்டின்ஸ் கேட்கிறா. சூத்த பௌராணிகர் நைமிசாரணி முனிவர்களுக்கு 6 கேள்விகள் கேட்கிறார். நம்ம வந்து இந்த மாதிரி பகவானை பத்தி நம்ம ஜீவனை பத்தி தான் அவ வந்து 6 இது கேட்கிறா. அதெல்லாம் அவ வந்து எக்ஸ்பிளைன் பண்றான். இதெல்லாம் என்னன்னாக்க நிறைய ஸ்டோரி இந்த மாதிரி இருக்கு. எல்லாரும் எப்படி வந்து கிருஷ்ணரை வந்து சரணடைகிறார்கள் அப்படின்னு ஒரு 7 குட்டி இந்த மாதிரி போட்டிருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க பிரபுஜி. அந்த பரீட்சித் மகாராஜுக்கு சாபம் கொடுத்தது சிரங்கி அப்படின்ற ஸ்ருங்கி. எஸ், ஸ்ருங்கி அந்த ராஜாவோட பிள்ளை ஸ்ருங்கி. பேர் சம்கர்ங்கிற முனிவர யாரோ, முனிவரோட பேர் வந்து சமிகர். இங்க போடல இல்லையா, இல்ல இதுல போடல, இதை போட்டு வைக்கிறேன். நான் சில பேர் மறந்துட்டோம்னா இதை போட்டா நமக்கு ரீட் பண்ணலாம் இல்லையா. இதை போடல இல்லையா. வாட்டிக்கா கர்ப்பமாக இருக்கும்போது நம்ம எதுல இருந்தோம், இது சுப்பதேவர் இதுல போடவே இல்லை. துருவம் அதுல போடவே இல்லை. ஓகே, பரீட்சித் மகாராஜுக்கும் பாகவத கதைகள் சொல்கிறான்னு போட்டுட்டோம். அவருக்கு எப்படி சாகம், அது வேற கதை இல்லையா. அது நம்ம இதுல போடுறதுக்கு இடமும் இல்லை. அது சும்மா நினைவுதான் வச்சுக்கணும். இங்க எங்கேயோ குறிப்பு ஒரு ஸ்டார் மார்க் போட்டுட்டு அந்த ஸ்ருங்கின்னு பேரை எழுதி வச்சுக்கணும். ஏன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி வந்தது, மறந்து போயிடுறது. நிறைய கேரக்டர்ஸ் இருக்கு இல்லையா, நினைவு வர மாட்டேங்குது அந்த டைம்ல. ஓகே,
இப்ப நெக்ஸ்ட் படிங்க, யார் படிக்க போறாள்? ஆர்லதா மாதாஜி இருக்கா இல்லையா? நான் டவுன் பண்ணிடுறேன் அவரோட ஹேண்ட் ரைஸ் பண்ணினா, ஆனா அவருக்கு ஆன் பண்ண முடியல. ஓகே, ஜீவகுமாரி மாதாஜி படிங்க, அப்புறம் ஸ்ரீதர் படிங்க, அப்புறம் அம்புஜவள்ளி மாதாஜி படிங்க. மாதாஜி ஜீவகுமாரி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீதர் பிரபுஜி படிங்க, டைம் இல்ல நமக்கு இப்போ, படிங்க. தேஷாம் ஞானி நித்யயுக்த ஏகபக்திர் விசிஷ்யதே பிரியோ ஹி ஞானினோ ஜர்த்யம் அகம் சமம பிரியஹ. பிரபுஜி நல்லா படிக்கிறாள். பிரபுஜி ஸ்லோகம்னா படிக்கிறாளோ? இல்ல பகவத்கீதா படிச்சிருக்கலாம்? டெய்லி படிச்சிருந்தீங்களா? இல்ல இப்போ படிக்கிற போல இல்லையே. படிக்கிறத பார்த்தா நிறைய வருஷமா படிக்கிற போல இருக்கு. இல்ல மாதாஜி, ஒரு வருஷமா தான் படிச்சிருந்தேன். பிரபுஜி வெரி நைஸ். தேங்க்யூ. இவர்களில் முழு என்னது தேசாம் ஞானி நித்திய. ஓகே, இவர்களில் முழு ஞானத்துடன் எப்பொழுதும் தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவனே சிறந்தவன். இப்போ ஃபுல் தாட் ஆஃப் பகவான் நினைச்சு முழு தொண்டு புரியறவனே. அப்படின்னா யாரு? ஞானி. நான் அவருக்கு மிகவும் பிரியமானவன், அவனும் எனக்கு மிகவும் பிரியம். இப்ப நம்ம இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம்? அது மிஸ் பண்ண வேண்டாம். நம்ம இந்த ஸ்லோகத்துக்கு முன்னாடி என்ன பார்த்தோம்? இதுதான் அர்த்தார்த்தி ஜிக்ஞாசு ஞானி. முழுமுதற் கடவுளை உண்மையை பற்றி ஞானம் தேடுறார் இல்லையா? அவர் அதுதான் பகவானுக்கு தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவனே சிறந்தவன். அப்படின்னா யாரு? இந்த 4 பேர்ல இந்த ஞானிங்கிறவர் தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்றாரு. ஏனெனில் நான் அவனுக்கு மிகவும் பிரியமானவன். பிரியோ ஞானினோ, இந்த ஞானிக்கு நான் ரொம்ப பிரியன், அவனுக்கு நான் பிரியன். அகம் சச்சமா மம பிரிய, என்னுடைய பிரியன் அவர் தான், அவனும் எனக்கு மிகவும் பிரியமானவன். அப்ப நம்ம எல்லாம் என்ன நினைக்கணும்? நம்மளும் ஞானி ஆகணும். ஹரே கிருஷ்ணா. இல்லாட இது வேணும் அது வேணும்னு சொல்றதெல்லாம் பிசினஸ் டீல் எல்லாம் பண்ணக்கூடாது. பகவான் அவர் பார்த்து கொடுப்பார். எஸ், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. இப்ப யார் படிச்சா? ஜீவகுமாரி மாதாஜி இருக்கேடா? படிங்க. இருக்க மாட்டாளி. இங்க போயிட்டாள் அப்போ? இல்ல இருக்கனே, கூப்பிட்டேனே. அந்த பிரபுஜி கூப்பிட்டேனா? படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பகுநாம் ஜன்மனாம் அந்தே ஞானாவான் மாம் பிரபத்யதே வாசுதேவாஹ சர்வம் இதி மகாத்மா சுதுர்லபஹ. அப்படின்னா என்னது? பகுநாம் ஜென்மனாம் அந்தே. பகுநாம்னா பகு, நிறைய ஜென்மங்களா நம்ம இது எடுத்திருக்கோம். என்னது? ஜென்மம் எடுத்துட்டே இருக்கோம். நிறைய கோடி ஜென்மம் எடுத்திருக்கோம். இப்போ பற்பல பிறவைகளுக்கு பின் உண்மையான அறிவுடையவன் எல்லா காரணங்களுக்கும் காரணமாக எல்லாமே என்னை அறிந்து என்னிடம் சரணடைகிறான். யார் அந்த மாதிரி அடையறாளோ அத்தகைய மகாத்மா மிகவும் அரிதானவன். அந்த மாதிரி எங்கிட்ட சரணடைகிறேன்னா நம்ம தான் அந்த கேட்டகரியில வரும். நிறைய ஜென்மம் எடுத்திருக்கோம், இருந்தாலும் பகவான சரணடைகிறதுக்கு இன்னமும் மறதி. நம்ம பௌதிக உலகத்துல இருந்து பகவானோட ஸ்லோகம் சொல்றதுக்கோ, பகவானோட ஞானம், பகவானை திங்க் பண்ணிட்டு ஒரு காரியம் பண்ணணும்னு அதெல்லாம் மறந்து போயிருக்கோம். சோ அது என்ன பகவானே சொல்லிட்டார், அந்த மாதிரி ஒரு மகாத்மா இருக்கிறது ரொம்ப அரிதானது. அப்ப நம்ம எல்லாம் அந்த அரிதானவர் வரத்துக்கு ரொம்ப ட்ரை பண்ணணும். we have to become one of them. சோ நமக்கு எக்ஸ்கியூஸ் கொடுத்துட்டார் பகவான். ரொம்ப கம்மி பேர் தான் என்ன நினைச்சுட்டு இருக்காரு அப்படின்னு. எஸ், இப்ப யாரு இன்னும் ஒரு மாதாஜி ரேஸ் பண்ணியிருந்தா இல்லையா? இல்ல ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க மாதாஜி. திரும்பி சொல்ல வைக்கிறாள். யாருக்குமே படிக்க வேண்டாம். அப்ப நான் படிச்சுட்டே போயிட்டே இருப்பேன், எனக்கு கிடுகிடுன்னு வந்துடும். ஓகே, நானே படிக்கிறேன். காமே சேத் படிங்க மாதாஜி. கிருஷ்ணவேணி மாதாஜி படிங்க. குழந்தைகளுக்கு அப்படிதான் தம்கி என்னது இந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டே இருந்தா கிடுகிடுன்னு ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணவேணி மாதாஜி. காமைஸ்தைஸ்தைர் க்ருதா ஞானஹ பிரபத்யதே அன்ய தேவாதஹ. மாதாஜி தேவாதஹ இல்ல, தேவதா. தம் தம் நியமம் ஆஸ்தாய பிரக்ருத்ய நியதஸ்வயஹ ஸ்வயா. அப்படின்னா என்ன கொடுத்திருக்கு? ஜட ஆசைகளா? இப்ப நம்ம பௌதிக உலகத்துல இருக்கும்போது ஜட ஆசைதான், நமக்கு என்ன பொருள் ஆசைதான் இருக்கு இல்லையா? அது ஜட ஆசைகளால் அறிவை இழந்தவர்கள் நம்மளதான் குறிக்கிறார். நமக்கு பொருள் ஆசைக்கு இவ்வளவு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு அறிவை இழந்து நம்ம என்ன பண்றோமா? தேவர்களிடம் சரணடைந்து தங்களது இயற்கைக்கு ஏற்ற வழிபாட்டு முறைகளை நியமங்களையும் பின்பற்றுகின்றனர். நம்ம என்னெல்லாம் பகவானுக்கு எல்லாம் இது பண்றோம்? ஐயப்பா, கணபதி, முருகன் பண்ணக்கூடாது சொல்லல, ஆனா
நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னாக்கா அவ கிட்ட போனா அவ வந்து எனக்கு எல்லாம் தருவா. ஒரு கணபதியை வழிபட்டா அவர் இது கொடுப்பாரு, லட்சுமியை வழிபட்டா பணம் கிடைக்கும், சரஸ்வதி வழிபட்டா ஞானம் கிடைக்கும். அதான் நான் உட்கார்ந்து இருக்கிறேன், நான் தான் எல்லாமே கொடுக்குறேன். நான் இந்த டிஃப்ரெண்ட் டிபார்ட்மெண்ட்ஸ், சரஸ்வதியோட டிபார்ட்மெண்ட் நாலேஜ் கொடுக்கறதுக்காக நீ அந்த டிபார்ட்மெண்ட் பாத்துக்கோ, உன்னை யார் வழிபடுறோம் நீ வந்து நாலேஜ் கொடு. லட்சுமிக்கு டிபார்ட்மெண்ட் வேற, பணம் யார் ஒன்ன வேண்டுறவர்களுக்கு பணம் கொடுன்னு நான் தான் எல்லாரும் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். சொல்லும் போது இவர் பிரின்சிபல், கிருஷ்ணர் தான் பிரின்சிபல், இவளும் கிளாஸ் டீச்சர் மாதிரி அவளுக்கு ஒரு இது கொடுத்துருக்கேன், டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்கேன். அவா கொடுக்குறான். ஆனா மூடர்கள் நம்மள மாதிரி உள்வாழ என்ன நினைக்கிறோம், ஜட பொருளுக்கு ஆசைப்பட்டு நம்ம வந்து அந்த பகவானையே கும்பிட்டு பண்ணிட்டு கிருஷ்ணர் எல்லாம் செகண்டரியா வச்சு நம்ம இது பண்றோம். ஏன்னா நமக்கு புரிய மாட்டேங்குது. கிருஷ்ணாட்டேன்னு தான் இவா வந்து அந்த பர்மிஷனோட தான் இவாள் நமக்கு கொடுக்குறா. சோ அவ வந்து நவா வழிபடுறா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அதோட வழிமுறைகள்லாம் வழிபாட்டெல்லாம் பண்ணி அந்த முறைகளை நியமங்களை எல்லாம் பின்பற்றுகிறார்கள். இது ஒரு கண்டினியூட்டி இதுவும் இருக்கு. எஸ், அம்புஜவள்ளி மாதா படிங்க. யோ யோ யாம் யாந்தனும் பக்தா சத்தயார்ச்சிதும் இச்சதி தஸ்ய தஸ்யா சலாம் ஸ்ரத்தாம் தாம் ஏவ விததாம் யகம். எல்லோரது இதயத்திலும் நான் பரமாத்மாவாக இருக்கிறேன். தேவர்களை வழிபட வேண்டும் என ஒருவன் விரும்பும் போது அந்த குறிப்பிட்ட தேவனிடம் பக்தி செய்வதற்கான அவனது நம்பிக்கை நானே பலப்படுத்துகிறேன். அதுவும் பகவான் சொல்றார், உனக்கு அந்த ஒரு பகவானை வந்து நம்பணும், சேவை வழிபாடு பண்ணோம்னா அதுக்குள்ள அறிவும் நான் தான் கொடுக்குறேன் உனக்கு அப்படின்னு சொல்றாரு. ஆனா தே ஆர் ஃபர்கெட்டிங் பகவான் தான், கிருஷ்ணர் தான் எல்லாமே மூல காரணம். பகவானுக்கு அந்த கிருஷ்ணருக்கு அதுக்கப்புறம் தான் இவாள்லாம் வரா. கிருஷ்ணரோட சாங்ஷன் இல்லாம இவாள்லாம் கொடுக்க மாட்டா. ஆனா இவாளுக்குன்னு தனி உலகம் இருக்கு. அந்த அப்போ அது வரும் நெக்ஸ்ட் ஸ்லோகால பார்க்கலாம். எஸ், பிரபுஜி படிங்க, சங்கர நாராயண பிரபுஜி படிங்க. யதயா ஸ்ரத்தா யுக்தஸ் தஸ்யாராதனம் ஈகதே லபதே லபதே ச ததஹ காமான் மயைவ விஹிதான் ஹிதான் விஹிதான். இத்தகைய நம்பிக்கையுடன் இணைந்து அவன் ஒரு குறிப்பிட்ட தேவரை வழிபட்டு தனது ஆசைகளை பூர்த்தி செய்ய முயற்சி செய்கிறான். ஆனால் உண்மையில் இந்த நன்மைக்கெல்லாம் என்னால் மட்டுமே அளிக்கப்படுபவையாகும். நான் தான் அளிக்கிறேன், அவா மூலமா நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். அவங்களுக்கு புத்தி கொடுத்தது நான் தான், எல்லாமே பண்ணி நான் தான் உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். பட் இந்த நம்மள மாதிரி மக்களுக்கு அது புரியறது இல்லை. we think கணபதி கொடுக்குறார், சரஸ்வதி கொடுக்குறா, லட்சுமி கொடுக்குறா, அந்த மாதிரி சொல்லிட்டு நம்ம டெமி காட்ஸை இது பண்ணிட்டு இருக்கோம். தப்புன்னு சொல்லல, பட் உண்மையை புரிஞ்சுக்கணும். அது பண்ணக்கூடாது அவர் சொல்லலை, பண்ணுங்கோ. பட் அல்டிமேட்லி ஃபேக்ட் என்னது, கிருஷ்ணா தான் அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி இதெல்லாம் பகவத்கீதால ஸ்லோகா கொடுத்துருக்கு. ஓகே, வைதேகி மாதாஜி படிங்க. அந்த வந்து பலம் தேசான் வல்பமேதசாம் தேவான் தேவயதோ யாந்தி யாந்தி மாமபி. மத் பக்த, என்னுடைய பக்தர்கள் யாந்தி மாமபி. ஓகே, தேவர்களை வழிபடும் சிற்றறிவு படைத்த மக்களது பலன்கள் தற்காலிகமானதும் ஒரு எல்லைக்கு உட்பட்டதும் ஆகும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஸ்கூல் படிக்கிற ஃபைனல் படிக்கிறான், 10th படிக்கிறான், என்ன பண்ணுவோம், பகவானே நான் வேண்டேன், ஒரு சதுர்த்தங்க உடைக்கிறேன், டெய்லி பண்றேன், இல்ல அங்க பரிசம் பண்றேன், இல்ல டெய்லி கோயிலுக்கு வரேன், ஒரு 15 டைம் சுத்துறேன், ஏதாவது வேண்டிப்போம் இல்லையா? அது என்னாகும், அது கிடைக்கும், அவருக்கு நல்ல மார்க்கும் கிடைக்கும். ஆஹா பரம திருப்தி, ஆஹா நான் அந்த மாதிரி வேண்டினே நான் எடுத்தேன். அடுத்த வேண்டுதலுக்கு ஒரு அப்ளிகேஷன் என்னது, காலேஜ் அட்மிஷனுக்கு. திருப்பி காலேஜ் அட்மிஷனுக்கு அது அந்த பகவானை வேண்டினா கிடைக்கும்னா அந்த பகவான் எல்லாம் வேண்டி எல்லாம் பண்ணுவா. ஓகே, அட்மிஷன் கிடைச்சா பயங்கர சந்தோஷம் கிடைக்கும். அந்த மாதிரி தேவர்களை நம்பி நம்ம என்னெல்லாம் பண்றோமோ அதுக்கு பலன் கிடைக்கும். அதான் சொல்லியிருக்காங்க. டெஃபினட்டா அவங்களுக்கு வந்து அதோட ஃப்ரூட்ஸ் கிடைக்கும். ஆனா என்ன இல்லை, தற்காலிகமானவை. அந்த மார்க் கிடைக்கணும், மார்க் கிடைச்சா சந்தோஷம் ஆயிடுச்சு, ஓவர், டெம்பரரி தான் அது எல்லாமே. காலேஜ் அட்மிஷன் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் திரும்பி என்ன இருக்கு, ஜாப் வேணும், கல்யாணம், எல்லாத்துக்கும் வேண்டுதல் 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 வேண்டுதல். அது எல்லாமே தற்காலிகமானவை. வழிபடு தேவர்களின் தற்காலிகமானது ஒரு எல்லைக்கு உட்பட்டதாகும். அந்த காலகட்டத்துல அது வேண்டிக்கிறா, அது நடக்கவும் செய்யாது. தேவர்களை வழிபடுவோம், தேவர்களின் உலகங்களுக்கு செல்வர். தேவர்கள்ல இருக்கிற உலகம் கோலோகம் அவன் சாட்டு வரும். ஒண்ணுமே அவன் சிவபகவான் எந்த இடத்துல இருக்கார், எந்த லோகத்துல இருக்கார், வேற இவாள எந்த லோகத்துல இருக்கா, எல்லாம் கட்டிருக்கா. கிருஷ்ண உலகம்
சத்தியலோகம். அப்ப அந்த மாதிரி எல்லாம் கொடுத்துருக்காங்க சார்ட்ல. சோ வந்து தேவர்கள் தேவர்களை வழிபடுவோம், தேவர்களை உலகங்களுக்கு செல்வர். கடைசியில அவளுக்கு முக்தி கிடைச்சி போனாலும் வந்து தேவர்களுடைய உலகத்துக்கு தான் போவார். ஆனால் எனது பக்தர்கள் இறுதியில் எனது உன்னத உலகை அடைகின்றனர். என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னாக்கா, கிருஷ்ண உலகம் தான் அழியாத உலகம். பாக்கி எல்லாம் அந்த அனிலேஷன் டைம், அந்த இவரோட 100 வயசு ஆனப்ப எல்லாம் அழியுமே இல்ல, பிரளயம் வந்து அழியும் போது எல்லா உலகம் அழிஞ்சு போயிடும். எக்ஸப்ட் கிருஷ்ண உலகம் மேல அந்த கோலோக பிருந்தாவனம் மாத்திரம் இருக்கும், பாக்கி எல்லாம் அழிஞ்சு போயிடும். சோ இது வந்து காட்டுறதுக்கு தான் அது கொடுத்துருக்கா. குழந்தைகள் சொல்லும் போது இந்த ஸ்னேக்ஸ் அண்ட் லேடர்ஸ் மாதிரி சொல்லுவேன். இப்படியே போயிட்டு பக்தி பண்ண பண்ண நமக்கு வந்து இதுல போகும், ஏணிப்படியில ஏறா போல. தப்பு வரும்போது திரும்பி வீழ்ச்சி அடைகிறோம் பாம்பு இது பண்ணி. இப்ப நம்ம இப்ப எல்லாரும் ஹியூமன் லைஃப் வந்து 98ல உட்கார்ந்து இருக்கோம், பக்கத்துல ஒரு பாம்பு இருக்கு வெயிட் பண்றது. நம்ம நல்ல விதமா பக்தி பண்ணி கிராஸ் பண்ணிட்டு 100க்கு போனோம். 100னா எனக்கு கோலோக விருந்தாவன். ஒரு வாட்டி அங்க போனவன் திரும்பி விளையாடுவேனா மாட்டான், அங்க உட்காந்து நம்ம பார்த்துட்டு இருப்போம் பாக்கி எவ்வளவு விளையாடுறது. இல்ல நம்ம வந்து இந்த ஜென்மமும் நம்ம வேஸ்ட் பண்ணி, நல்லா புத்தி இருக்கு, பேச்சு திறன் இருக்கு, எல்லாம் இருந்துட்டும் நம்ம வந்து பகவான் பக்தி பண்ணலன்னா என்னது, பக்கத்துல ஒரு பெரிய மலைப்பாம்பு இருக்கு, கீழே வீழ்த்தி ஒரு அஞ்சல் வந்து உட்காந்து திரும்பி கீழே அக்வாட்டிக் அனிமல்ல இருந்து ஆரம்பிப்போம். ஸ்டார் ஃபிஷ் என்ன அது என்னன்னு ஒரு ஜென்மமா அடுத்து மேல வரும். சோ அதனால we have to be very careful. இப்போ நம்ம ஹியூமன் ஜென்மம் கிடைச்சிருக்கு, இதை வேஸ்ட் பண்ணாம பக்தி பண்ணிட்டு, இதெல்லாம் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொன்னா குழந்தைகளுக்கு புரியுமே சொல்லிட்டு அந்த மாதிரி சொல்றேன். ஐ ஜஸ்ட் ரிமெம்பர். உங்களுக்கு எல்லாம் அது ரொம்ப சின்ன என்னது குழந்தைகளோட இது மாதிரி சொல்றேனே இருக்கும். பட் அவள் சொன்னது நினைவு வருது, நான் உங்களுக்கு சொல்றேன். எஸ் அம்புஜவள்ளி மதி படி. பாக்கி எல்லாரும் ஹேண்ட் ரைஸ் பண்ண ஆரம்பிக்கலாம் ஒருத்தரா. முருகன் பிரபுஜி ஹேண்ட் ரைஸே பண்ணலையே இன்னைக்கு. சௌரியம் ஏற்பட்டுன்னா பண்ணுங்கோ. பிரகாசம் பிரபுஜி, கீதா மாதாஜி எல்லாரும் திரும்பி பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. படிக்கவா? அவ்யக்தம் வியக்திம் ஆபண்ணம் வந்தியந்தே மாம் அபுத்தயக பரம் பாவம் அஜானந்தோ மமாவ்யயம் அனுத்தமம். மம அவ்யயம் அனுத்தமம். மம அவ்யயம் அனுத்தமம். அப்புறம் வியக்திம்க்கு வேற பயக்திம்னு என்ன சொன்ன வியக்தி. ஓகே ஓகே. அப்ப இதுல என்ன கொடுத்திருக்கு, என்னை பக்குவமாக அறியாத அறிவற்ற மனிதர்கள், பகவான் நல்லா புரிஞ்சுக்காட்ட அறிவற்ற மக்கள், கிருஷ்ணர் எனப்படும் பரம புருஷ பகவான் ஆகிய நான் முன்னர் அருவமாக இருந்ததாகவும் தற்போது உருவத்தை ஏற்றுவிப்பதாகவும் எண்ணுகிறார்கள். எல்லாம் என்ன பண்ற, ரொம்ப படித்த மேதாவிகள்லாம் இருக்கா இல்லையா, PhD டாக்டர் இந்த மாதிரிதான் மெயினா பிலாசபர்ஸ் அந்த மாதிரி. இவாள என்ன நினைக்கிறா, அந்த கிருஷ்ணர் வந்து இந்த உருவத்துல இருக்காரு. அவளுக்கு தெரியாது கிருஷ்ணர் வந்து ஆக்சுவலி அவரோட என்னது விஷ்ணு ரூபத்துல அந்த மாதிரி இதுல இருக்கார். காரணோதகசாயி விஷ்ணு, கர்ப்போதகசாயி விஷ்ணு, அதெல்லாம் ஒரு தனி அது ஒரு சாப்டரே இருக்கு. அந்த மாதிரி எல்லாம் நான் அந்த ரூபத்துல தான் இருக்கேன். இது வந்து இப்போ ஒரு அவதாரம் எடுத்துட்டு ஒரு கிருஷ்ண ரூபத்துல வந்து யாரெல்லாம் அழிக்கணும், யாரை ரட்சிக்கணும், அதுக்கு வேண்டி நான் ஒரு அவதாரம் எடுத்துனேன். அவளுக்கு அது தெரியாது. கிருஷ்ணனா ஒரு ஃபார்ம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒரு ஃபார்ம் 2 கை ரூபத்தை நான் இருக்கேன். அதுதான் அவளுக்கு புரிஞ்சுக்கிறாளே தவிர என்னோட ஒரிஜினல் இது வந்து அவளுக்கு புரிய மாட்டேங்கிறது. முன்னர் அருவமாக இருந்ததாகவும் தற்போது உருவத்தை ஏற்றிருப்பதாகவும் அவர் வந்து அவள்லாம் எண்ணறா. அவர்களது சிற்றறிவினால் அழிவற்றதும் மிக உயர்ந்ததுமான எனது பரம இயற்கையை பற்றி அவர்கள் அறியார். என்னோட ஆக்சுவல் ஸ்வரூபம் என்னது சொல்லிட்டு அவளுக்கு புரிய வராது. யாருக்கு? என்னை பக்குவமா அறியாத அறிவற்ற மக்கள்கள். எஸ். அடுத்தது ஹேண்ட் டவுன் பண்ணிடுவோம். மாதாஜி ஒரு வாட்டி படிச்சா ஹேண்ட் டவுன் பண்ணா திரும்பி படுக்கலாம். ஸ்ரீபிரியா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ந அஹம் பிரகாஷ சர்வஸ்ய யோகமாயா சமாவ்ருதः மூடோ அயம் ந பிஜானாதி லோகோ மாம் அஜம் அவ்யயம். இனிமே நாபிஜானது நிறைய இந்த வேர்ட் வந்துட்டே இருக்கும். என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா, என்ன யாரெல்லாம் புரியறது இல்லை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான்னு அவன் லிஸ்டா சொல்றான். சிற்றறிவுடையோருக்கும் முட்டாள்களுக்கும் நான் ஒருபோதும் தோன்றுவதில்லை. நான் எனது அந்தரங்க சக்தியால் கவரப்பட்டுள்ளேன். எனவே நான் பிறப்பற்றவன் அழிவற்றவன் என்பதை இவர்கள் அறிவதில்லை. எல்லாமே போட்டாச்சு. முட்டாள்கள்லாம் அவளுக்கு வந்து நான் வந்து யாரு, ஒரிஜினல் யாரு நான், அந்த மாதிரி அவளுக்கு புரியறது இல்லை. ஏன்னா தேவ சின்ன புத்தியுடையவா, என்னோட அந்தரங்க சக்தியால கவரப்பட்டுள்ளேன், எனவே நான் பிறப்பற்ற அதுவா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா. எஸ். ராஜேஸ்வரி மதி பண்ணி. ஹரே கிருஷ்ணா.
பிரகாச பிரபுஜி படிக்கிறாளா? இது வீடியோல வந்திருக்காளே, படிக்கிறாளா? நான் ஹெல்ப் பண்றேன். படிக்க தெரியலனா ஓகே, படிக்க ஆசை இருக்குன்னா நான் சொல்றேன், நீங்க ரிப்பீட் பண்ணலாம். அன்மியூட் பண்ணிக்கோ. அப்ப அன்மியூட் பண்ணுங்க. அந்த இத ஸ்பீக்கர் எப்படி பண்ணுங்க? நான் சொல்றேன், நீங்க உங்களுக்கு தெரியும்னா படிக்கலாம், இல்லாட்டா நான் சொல்றேன் ரிப்பீட் பண்ணுங்க. வேதாகம் சமதீதானி. பிரகாச பிரபுஜி படி. வேதாகம் சமகீதாமி வர்த்தமானம் சர்ஜன அர்ஜுனா. அப்படி படிப்போம். ச அர்ஜுனா அர்ஜுன பவிஷ்யபாயானி பவிஷ்யானி பவிஷ்யானி ச பூதானி பவிஷ்யானி ச பூதானி மாம் துதேச வேதன கச்சன. எஸ் ஓகே. இதுல என்ன சொல்றாருனாக்கா, அர்ஜுனா முதற் கடவுளான நான் கடந்த காலத்தில் நடந்தவை, தற்போது நடப்பவை, இனி நடக்கப் போகின்றவை அனைத்தையும் அறிவேன். நான் எல்லா ஜீவாத்மாக்களையும் நன்கறிவேன். ஆனால் என்னை அறிந்தவர் யாரும் இல்லை. பகவானுக்கு ஒரு ஆத்மா, நம்ம எல்லாரும் ஆத்மா. நம்மளோட பாஸ்ட் என்னெல்லாம் நம்ம இது எடுத்திருக்கோம், ஜென்மம் எடுத்திருக்கோம், எல்லாம் அவருக்கு தெரியும். இப்ப நடக்க போறதும் அவருக்கு தெரியும். இனிமே ஃபியூச்சர்ல என்ன ஆகும் அதுவும் அவருக்கு தெரியும். எல்லா ஜீவராசிகளோடும் தெரியும் அவருக்கு. ஆனா அவரை அறியபவர் யாரும் இல்லை. ஏன்னா அவர் கடவுள். அவர் அறியறதுக்கு இட் இஸ் நாட் சோ ஈஸி, ரொம்ப டிஃபிகல்ட். அது அவரே சொல்றாரு இதெல்லாம். ஓகே, நிறைய எல்லா ஸ்லோவும் கவர் பண்ணிருக்காங்க, அந்த டைமும் இருக்கிறது. எஸ், இப்ப படிங்க மாதாஜி, ராஜேஷன் பத்தி படிங்க. ஹரே கிருஷ்ணா. படிங்க. ஏசாம் த்வந்த கதம் பாடம் பாபம் ஜனானாம் புண்ணியம் தர்மானாம் தேதத்வ மோக நிர்முக்தா பஜந்தே மாம் திருடவர்தா. அப்ப என்னது? முற்பிறவியிலும் இப்பிறவியிலும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு எவர்களது பாவ விளைவுகள் முழுமையாக ஒழிக்கப்பட்டு விட்டதோ, எவர்கள் மயக்கத்தின் இருமையிலிருந்து பூர்ணமாக விடுபட்டுள்ளார்களோ அவர்களே எனது பக்தி தொண்டில் மன உறுதியுடன் ஈடுபடுபவர். முற்பிறவி பழைய ஜென்மத்துல முன்னாடி இந்த ஜென்மம் இல்ல இந்த ஜென்மத்திலையும் புண்ணிய செயல்களை ஈடுபட்டு எவர்களது பாவ வினைகள் முழுமையாக எல்லாம் நம்ம ஜப்பா பண்ண சொல்லிட்டு இல்லையா, ஜப்பா பண்ண என்ன நம்மளோட சின்ன சின்ன பாவங்கள் எல்லாம் விலகின்றே போயிடுமா. அந்த மாதிரி யாரோட ஆறுதோ அண்ட் இவர்கள் மயக்கம், பௌதிக உலகத்துல இந்த மாயாதேவியோட மயக்கத்தை இருக்கும். அந்த இருமைகள்ல இந்த இருமைனா என்னது? விருப்பு வெறுப்பு, சுகம் துக்கம், அதெல்லாம் நம்ம பாதம் கண்டுக்காம அதெல்லாம் வரும் போகும். அதுக்கு என்ன போகலாம், கேர் எடுத்துக்க கூடாது அப்படின்னு இருந்துட்டே இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகுமா, அவர்கள் எனது பக்தி தொண்டில் மன உறுதியோட ஈடுபடுவார். அந்த மாதிரி இருக்கிறவாளுக்கு தான், டிட்டாச்சா இருக்கிறவாளுக்கு தான், யாரு பந்தத்துல பட்டுக்காம நடக்கிறது நடக்கட்டும், இதுவும் கடந்து போகும், இந்த மாதிரி எல்லாம் நம்ம நிறைய போட்டிருக்கோம் இல்லையா. அந்த மாதிரி இருக்கிறவாளுக்கு என்னோட பக்தி தொண்டுல நன்னா முன்னேறிட்டு வருவா. அப்ப நம்ம எப்படி இருக்கணுமா? we have to be like that. நம்ம பக்தி தொண்டுல நன்னா முன்னேறினாக்கா ஜாஸ்தி பந்த பாசத்துல சிக்கிக்க கூடாது. எஸ், கீதா மாதாஜி படி. கீதா மாதாஜி அன்மியூட் பண்ணி படிங்க. ஜரா மரண மோட்சாய 7.30 மாதாஜி. 30. ஓகே ஓகே, நான் புக்ல பாத்துங்க மாதாஜி. சாரி மாதாஜி, இதுல போட்டிருக்கேன் பாத்துங்க. ஷாதி பூதானி தெய்வம் மாம் ஷாதி இக்ஞா சயே சாயே விதுஹ பிரயாண காலே பீசா மாம் தே விது யுக்தா சேதசஹ. அப்ப என்னது? பௌதிக தோற்றம், தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்களையும் ஆள்பவனாகவும் பரமபுருஷனாகவும் என்னை அறிந்து, பகவான் எப்படி அறிந்துக்கணுமா? எல்லாம் பௌதிக தோற்றம், அவர் ஹியூமன் ஃபார்ம் எடுத்திருக்கார். அப்புறம் என்ன? தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்களையும் ஆள்பவன். நம்ம என்ன யஜ்யம் பண்றோம், என்ன ஒரு யாகம் பண்ணாலும் கடைசியில போய் சேர்றது யாருக்கு? ஒரு கணபதி ஹோமமா இருக்கட்டும், ஏதாவது ஒரு ஹோமம் பண்ணாலும் ஆனா ஃபைனல் யாருக்கு வருது? பகவானுக்கு தான் போகுது. ஏன்னா எல்லாத்தையும் ஓம் தானே சொல்றோம். ஓம் சொன்னாலே பகவான் போயாச்சு, அவருக்கு தான் போறதுன்னு இது போட்டு அப்ளிகேஷன் போட்டாச்சு. அப்ப அந்த மாதிரி அது பரமபுருஷனாகவும் என்னை யாரு அந்த மாதிரி புரிஞ்சுண்டு வழிபடுறார்களோ, உணர்வுடன் இருப்பவர்கள் மரண நேரத்திலும் கூட பரமபுருஷ பகவானான என்னை அறிய முடியும்.
என்ன சொல்லியிருக்கேன், எந்த நேரமும் கிருஷ்ணர் தான் நம்ம வந்து நினைச்சுட்டே இருந்தோம்னாக்கா ஒரு தடுக்கி விழுந்தாலும் என்ன அம்மா அப்பா ஐயோன்னு எல்லாம் வராது. கிருஷ்ணா அப்படின்னு தான் வரும். நம்ம வாயில எப்ப பார்த்தா ஒரு கொட்டாய் விட்டா கிருஷ்ணா, ஒரு தும்மினா கிருஷ்ணா, எப்ப வேணா உயிர் போகும் தெரியாது. அப்ப எந்த நேரமும் நம்ம வாயில கிருஷ்ணா இருக்கும்போது என்னது அந்த காலையில நம்ம கடைசி நேரத்துல நம்ம என்ன வார்த்தை எடுக்கிறோமோ அந்த உருவம் நம்ம எடுத்துருவோம். எந்த தாட் இருக்குமோ அந்த உருவத்தை நம்ம எடுப்போம். அது மாதிரி நிறைய ஸ்டோரி இருக்கு, அதையும் பார்க்கலாம். சோ அந்த காலை நம்ம வந்து பகவான கிருஷ்ணர் அந்த மாதிரி எந்த நேரமும் பகவானை நினைச்சுட்டு இருக்கவர். அந்த கால கடைசி நேரத்திலையும் கிருஷ்ணரை தான் நினைச்சுட்டு இருப்பா. அவ அப்படி இறுதி இதுல வந்து போகும்போது அவளுக்கு முக்தி கிடைத்து விடும். பகவானான என்னை அறிய முடியும். எஸ், இது வந்து துருவ மகாராஜ். இப்ப நான் சொன்னேன் எங்கேயும் இருக்கு, நான் குழந்தைகளுக்கு நிறுத்திச்சேன். இது வந்து ஆல்ரெடி ஸ்டோரி நான் சொல்லிட்டேன். அவர் வந்து இது மாத்திரம் சொல்றேன். துருவ மகாராஜின் தந்தை ராஜா உத்தானபாதர், மனைவி சுருச்சி, அது வந்து 2ஆம் தாய் சித்தி. வலது பக்கம் உத்தமன், இது வந்து சுருச்சியோட பிள்ளை. இடது பக்கம் துருவன். அப்புறம் வந்து இதுதான் இதுலயே இருந்திருக்கு. அந்த அப்போ டைம் வேஸ்ட் பண்ணிருக்கோம், இதை பார்த்தே சொல்லியிருக்கான். ஃபர்ஸ்ட் 1 மாசம் என்ன பண்ணி சாப்பிட்டாலும் பழங்கள் 3 நாட்களுக்கு ஒரு முறை. 2வது மாதம் உலர்ந்த புல் இலை 6 நாட்களுக்கு ஒரு முறை தான் சாப்பிடுறோம். அப்புறம் 3வது மாதம் ஃபுல்லா எப்படி தண்ணீர் 9 நாட்களுக்கு ஒரு முறை தான் கொடுத்தார். 4வது மாதம் காற்றையே 12 நாட்களுக்கு ஒரு முறை தான் சுவாசிச்சார். 5வது மாதம் ஒரே காலில் நகராமல் நின்றார். இந்த மாதிரி துருவன் தன் இந்திரியங்களை அடக்கியது கண்டு நாரதர் மகிழ்ந்து வாசுதேவா மந்திரத்தை உபதேசிக்கிறார். துருவனின் தவத்தால் 3 உலகம் தடுமாறுகின்றன. அவருடைய கட்டை விரல் பூமியின் பாதியை கீழே தள்ளுறது. அவ்வளோ பவர்ஃபுல் ஆயிட்டார். கட்டை விரல் வந்து அப்படியே அமுத்தர்தான், பூமியை கீழே தள்ளர்தான். பகவான் அவன் தோன்றிய பின்னும் அவன் ஆழ்ந்த பகவத் தியானத்தில் இருந்ததால் அவன் மனதில் இருக்கும் வடிவத்தை மறைத்து அவன் கண்களை திறக்க செய்தார். எஸ், அப்புறம் இது வந்து துருவ மகாராஜாவுக்கு வழங்கப்பட்ட லோகா. துருவ மகாராஜாவை பற்றி நாம் பேசும்போது அவரை மகிமைப்படுத்துகிறோம். துருவ மகாராஜ் கிருஷ்ணருக்கு பக்தி சேவையை செய்கிறார் மற்றும் சங்கை தொட்டு அறிவு பெறுகிறார். பஞ்சஜன்யம். அவருடைய தாத்தா கிருஷ்ணரை பார்த்த போது அவர் கிருஷ்ணரிடம் எதையும் கேட்கக்கூடாது என்று உணர்ந்தார். இருந்தாலும் கிருஷ்ணர் அவருக்கு ஒரு துருவ லோகத்தை ஆசீர்வதித்தார். துருவா ஸ்டார் இன்னமும் இருக்கு இல்லையா? இது ஒரு ஸ்டோரி. அப்படியாக இன்னைக்கு வந்து நம்ம முடிச்சுட்டோம். கரெக்டா 1 hour எடுக்கிறது. அப்படின்னா ஆரம்பிக்கிறதே லேட்டா ஆரம்பிக்கிறோம் இல்லையா? நம்ம எல்லாம் ஜபா எல்லாம் பண்ணி 4 மணி ஆயிடுது. ஓகே, அப்ப இன்னைக்கு என்னெல்லாம் பார்த்தோம்னா கிருஷ்ணா பற்றிய அறிவின் மகிமை, பகவான் கிருஷ்ணர் ஆற்றல் பற்றி, பகவான் கிருஷ்ணர் அவருடைய ஆற்றலை பத்தி படிச்சோம். அதாவது அறிவு, பகவான் கிருஷ்ணரிடம் எப்படி சரணடையணும், தேவர் மற்றும் தேவி வழிபாடு, அது வந்து இதுல மட்டும் மயைவ கீதா. ஓகே, அப்போ எல்லாருமா ஒரு வாட்டி மியூட்ல ஹரே கிருஷ்ணா ஆரம்பிச்சாங்க. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஸ்டாப் பண்றேன்.